ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நமஸ்காரம். நமஸ்காரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் இப்ப நம்ம ஜெயராத மாதவே பாடலாம். ஓகே. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ कुंज बिहारी ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ कुंज பிஹாரி. ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. யசோதநந்தன பிரஜ ஜன ரஞ்சன, யசோதநந்தன பிரஜ ஜன ரஞ்சன. யசோதநந்தன பிரஜ ஜன ரஞ்சன, யசோதநந்தன பிரஜ ஜன ரஞ்சன. ராவணச்சாரி, யமுனதீரா வனச்சாரி. நதீராவணச்சாரி, யமுனதீரா வனச்சாரி. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜய ராதா माधव कुंज बिहारी ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. माताजी प्रणाम हरे माताजी। कृष्णा माताजी। 53 माताजी। வாழ்க வளமுடன் வாழ்க நலமுடன் எல்லாருக்கும் நல்ல ஆரோக்கியத்தோட இல்லையா பகவான் உங்களுக்கு எல்லாருக்கும் நல் கிருபை செய்யட்டோன்ற பிரார்த்தனைகளோட இன்னைக்கான நம்ம இந்த செஷனை வந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ இன்னைக்கு இந்த கிளாஸ் வந்து நம்ம என்ன 53வது ஸ்லோகம் இல்லையா? எல்லாரும் திருப்பி சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யாம்
நாராயணம் நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் செய்வா நரோத்தமம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜாயாம் உதீரயேத் ததோ ஜயமுதிரயே நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு பத்ரேஷு யாம் பாகவத சேவயா நித்யம் பாகவத சேவையா भवत्य उत्तम श्लोके பகவதுத்தம ஸ்லோகே भवति नैस्तिके பக்திர்பவதி நைஸ்திகி. from Bhagavatam 4th canto 25th chapter 53rd sloka. Okay. Geeta Mataji வாசிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யார் வாசிக்கலையோ அவங்கள வாசிக்க சொல்லுங்க. ஏன்னா யாரும் வரமாட்டேங்கிறாங்க, நாங்களே வாசிச்சிட்டு இருக்கிறோம். நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ண சொல்லுங்க. யார் வாசிக்கலையோ அவங்கள ஹேண்ட் சொல்லுங்க மாதாஜி. அதான் முதல்ல மணிமேகலை மாதாஜி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. யாரும் வரமாட்டேங்கிறாங்களே. இல்ல ஹேண்ட் ரைஸ் பண்ண அவங்க சொல்லிட்டா வருவாங்க. நம்ம முன்னாடியே பண்ணிடுறோம். ஓகே, யாருக்கு ஸ்லோகம் வாசிக்கணும்னு விருப்பம் இருக்கோ அவங்க எல்லாருமே ரைஸ் பண்ணி வைங்க. ஓகே, ஸோ யார் இது வரைக்கும் ரிப்பீட்டடா வாசிக்கலையோ அவங்களுக்கு கண்டிப்பா அந்த வாய்ப்பு வந்து கொடுக்கப்படும். ஓகே, சரிங்களா? ஸோ எல்லாரும் இப்ப வந்து இந்த ஸ்லோகத்தை திருப்பி சொல்லுங்க. நிருதிர் நாம பశ్చాத் நிருதிர் நாம பశ్చాத் வாஸ்தயாயாதி புரஞ்சன வாஸ்தயாயாதி புரஞ்சன வைசசம் நாம விஷயம் வைசசம் நாம விஷயம் தகேன சமன்விதः லுகேன சமன்விதः நிருதிர் நாம பశ్చాத் நிருதிர் நாம பశ్చాத் வாஸ்தயாயாதி புரஞ்சனः வாஸ்தயாயாதி புரஞ்சனः வைசசம் நாம விஷயம் வைசசம் நாம விஷயம் தகேன சமன்விதः லுகேன சமன்விதः நாம பశ్చాத் நிருதிர் நாம பశ్చాத் வாஸ்தயாயாதி புரஞ்சனः வாஸ்தயாயாதி புரஞ்சனः வைசசம் நாம விஷயம் வைசசம் நாம விஷயம் தகேன சமன்விதः லுகேன சமன்விதः. கீதா மாதாஜி வாசிங்கோ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி நிருதிர்நாம பశ్చాத் இத்வா தயா யாதி புரஞ்சனः வைசசம் நாம விஷயம் லூப்தகேன சமன்விதாः. நிருதி என்ற பெயரில் நாம அழைக்கப்படும் பశ్చాத் மேற்கு திசை, துவா வாயில், தயா அதன் மூலம், யாதி செல்வார், புரஞ்சனம் மன்னர் புரஞ்சனன், வைசசம் என்ற பெயருடைய நாம அழைக்கப்படும் விஷயம் இடம், லூப்தகேனா லூப்தகன் என்னும் பெயருடைய நண்பன், சமன்விதா உடன் வர. மொழிபெயர்ப்பு: மேற்கு திசையில் உள்ள மற்றொரு வாயிலுக்கு நிருத்தி என்று பெயர். புரஞ்சன மன்னன் இவ்வாயில் வழியேத்தான் தன் நண்பன் லூப்தகன் என்பவன் உடன் வர வைசசம் என்னும் இடத்திற்கு செல்வார். பொருளுரை: இது எருவாய் அல்லது குதவாயை பற்றி குறிப்பிடுகிறது. எருவாயானது கண்கள், நாசி மற்றும் காதுகளுக்கு மேற்கு பகுதியில் அமைந்திருப்பதாக கூறப்படும். இவ்வாயில் குறிப்பாக மரணத்திற்குரியதாகும். ஒரு சாதாரண உயிர் தனது தற்கால உடலை விட்டு நீங்கும் போது எருவாயின் வழியாகவே செல்கிறது. ஆகையால் இது துன்பமும் வலியும் நிறைந்ததாகும்.
இயற்கை உபாதிகளினால் ஒருவன் மலம் கழிக்கும் போது வேதனை உணர்கிறான். உயிர் வாழ்வுடன் இப்பாதையில் உடன் வரும் தன் நண்பன் லுப்தகன் என்பவன் ஆவான். இதன் பொருள் பேராசை என்பது. தமது போராசை பேராசையில் தாம் பேராசை போராசை பேராசை போராசை போராசைங்க சாரி மாதாஜி. இதன் பொருள் போராசை என்பது. இதன் போராசையினால் தாம் வழி தேவையின்றி உண்கிறோம். இப்பெருந்தீனி வெளியேறும் நேரத்தில் வேதனை காரணமாகிறது. இதன் முடிவு என்னவென்றால் முறையாக வெளியேற்றப்படும் பொழுது உயர் சுகத்தை உணர்கிறான் என்பதே. இவ்வாயிலே நிருத்தி அல்லது வேதனை மிக்க வாயில் எனப்படும். ஹரே கிருஷ்ண மாதா. தேங்க்யூ மாதாஜி. அந்தாவ் அமீஷாம் பௌராணம் அந்தாவ் அமீஷாம் பௌராணம் பேசஸ்கிருதா உபௌ அஷன் பதாம் அதிபதிஸ் தாப்யாம் யாதி கரோதி ச அந்தாவ் அமீஷாம் பௌரணாம் நிர்வாக்பேஷஸ்ருக்ருதா உபௌ அஷன் பதாம் அதிபதிஸ்தாப்யாம் யாதி கரோதி ச அந்தாவ் அமீஷாம் பௌராணாம் பேஷஸ்கிருதா உபௌ அக்ஷன் பதாம் அதிபதிஸ்தாப்யாம் யாதி கரோதி ச வனமாலினி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 54. அந்தாவ் அமீஷாம் பௌராணாம் நிர்வாக்பேஷ கிருதாவுபௌ உக்ஷன்வதாம் அதிபதிஸ்தாப்யாம் யாதி கரோதி ச. அந்தவ் குருடன் அமிஷாம் அவர்கள் மத்தியில் பௌராணாம் குடிமக்களின் நிர்வாக் என்ற பெயரில் பேஷாஷ்கிருத் என்ற பெயரில் உபவ் இருவரும் அக்ஷன் பதாம் விழியுள்ள மக்களின் அதிபதி தாப்யாம் அவர்கள் இருவருடன் யாதி செல்வது கரோதி செயல்படுவது ச மேலும். மொழிபெயர்ப்பு. அந்நகரில் வாழும் குடிமக்கள் பலருள் நிர்வாக் என்ற பேஷாஷ்கிருத் என்னும் பெயருடைய இருவர் இருந்தனர். பார்வையுள்ள மக்களை ஆள்பவராக குருஞ்சன மன்னர் இருந்த போதிலும் துரதிருஷ்டவசமாக அவர் இந்த இரு குருடர்களுடன் அடிக்கடி தொடர்பு கொள்வார். இவர்கள் இருவருடனும் சேர்ந்து கொண்டு இவர் இங்கும் அங்கும் செல்வதும் பல்வேறு செயல்களை செய்பவருமாக இருந்தார். பொருளுரை. உயிரின் கைகள் மற்றும் கால்களை பற்றிய குறிப்பாகும் இது. கால்கள் இரண்டும் பேசுவது இல்லை, காண்பதும் இல்லை. ஒரு மனிதன் தனது கால்களை மட்டும் நம்பி நடந்து சென்றான் என்றால் அவன் பள்ளத்தில் இடறி விழ வேண்டியதிருக்கும் அல்லது எதன் மீதாவது மோத வேண்டியதிருக்கும். இவ்வாறு குருட்டு கால்களினால் நடத்தப்பட்டால் ஒருவனது வாழ்க்கை துன்பத்துள் உட்படலாம். செயல்பட்டு கொண்டிருக்கும் புலன்களின் கைகளும் கால்களும் மிகவும் முக்கியமானவை ஆயினும் அவற்றிற்கு காண்பதற்குரிய கண்கள் கிடையாது. இதன் பொருள் கைகளிலும் கால்களிலும் துவாரங்கள் இல்லை என்பதாகும். தலையிலோ பல்வேறு குழிகள், இருவிழிகள்,
இரு நாசி துவாரங்கள், இரு செவிகள், ஒரு வாய் என்று இருக்கின்றன. ஆனால் கீழே உள்ள பாகங்களான கைகளிலும் கால்களிலும் குழிகள் இல்லை. ஓர் உயிர் தனது உடலில் பல்வேறு குழிகளுடையவனாக இருந்த போதிலும் கூட அவன் தனது கைகள் மற்றும் கால்களினாலேயே செயல்பட வேண்டியதிருக்கிறது. பிற புலன்கள் அனைத்திற்கும் உயிர் வாழி எஜமானாக இருந்த போதிலும் அவன் எங்கேயாவது செல்ல வேண்டும் என்றால், எதையாவது செய்ய வேண்டும் என்றால் அவன் தனது குருட்டு கைகளையும் குருட்டு கால்களையுமே பயன்படுத்த வேண்டியிருக்கிறது. தேங்க்யூ மாதாஜி. பர்பஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு இல்லையா? எஸ். 55வது ஸ்லோகம். சா யர்ஹி அந்தஹ சமன்விதஹ மோகம் பிரசாதம் ஹர்ஷம் ஸ்வா யாதி ஜாயாத்மஜோத்பவம் சாஹிர்ஹி ஹந்தஹ புரகதோ விசூஷீன சமன்விதஹ மோகம் பிரசாதம் ஹர்ஷம் ஸ்வா யாதி ஜாயாத்மஜோத்பவம் யாயர்ஹி ஹந்தஹ புரகதோ விசூஷீன சமன்விதஹ பிரசாதம் ஹர்ஷம் ஸ்வா ஜாயாத்மஜோத்பவம் ரேவதி மாதாஜி. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. सहर्हि अंधः पुरगतो विशुसीन समन्विदः मोहं प्रसादं हर्षं वा यादि जायात्मजोद्भवम्. ச அவர் யர்ஹி செல்லும் பொழுது அந்த புறத்திற்கு கத செல்வது வழக்கம். விஷுசீன மனதினால், சமன்வித உடன்வர், மோகம் பிரசாதம் திருப்தி, ஹர்ஷம் இன்பம், வா அல்லது யாதி அனுபவித்து மகிழ்தல், ஜாயா மனைவி, ஆத்மா குழந்தைகள், உத்பவம் அவர்களால் உண்டாக்கப்பட்ட. மொழிபெயர்ப்பு. சில நேரங்களில் அவர் தனது தலைமை பணியாளர்களுக்கும் ஒருவனான மனம் விஷுசீனன் என்பவுடன் அவரது அந்த புறத்திற்கு செல்வது வழக்கம். அந்த நேரம் அவரது மனைவி மற்றும் குழந்தைகளிடமிருந்து மோகம், திருப்தி, மகிழ்ச்சி போன்றவை வழக்கமாக உண்டாக்கப்படும். பொருளுரை. வேதங்கள் முடிவின்படி ஒருவன் ஆத்மாவானது அவனது இதயத்தினுள் இருக்கிறது. வேத மொழி ஸ்ருதி அயம் ஆத்மா பிரதிஷ்டதஹ என்று கூறுகிறது. உலகியல் நிலையில் அவ்வாத்மானது முக்குணங்களான சத்துவம், ரஜோ, தமம் என்பவற்றால் மூடப்பட்டிருக்கிறது. மேலும் இதயத்தினுள்ளேதான் இம்மூன்று குணங்களும் எதிர்வினை புரிகின்றன. உதாரணமாக, ஒருவன் சத்துவ குணமுடையவனாக இருக்கும் பொழுதும் அவன் மகிழ்ச்சி அடைகிறான். ஒருவன் ரஜோ குணத்தில் இருக்கும் பொழுது பௌதீக இன்பத்தின் மூலம் அவன் திருப்தி அடைகிறான். மேலும் ஒருவன் தமோ குணத்தில் இருக்கும் பொழுது அவன் குழப்பமே அடைகிறான். இவை அனைத்தும் மனதின் செயல்களாகவே ஆகும். மேலும் அவை நினைத்தல், உணர்தல், விரும்புவதல் எனும் நிலையில் செயல்படுகின்றன. உயிரானது மனைவி, மக்கள், இல்லம் என்று சூழப்பட்டிருக்கும் பொழுது அவன் அறிவார்த்த நிலையில் செயல்படுகிறான். சில நேரங்களில் அவன் மிக்க மகிழ்ச்சி அடைகிறான், சில நேரங்களில் மிகுந்த திருப்தி அடைகிறான், சில நேரங்களில் அவன் திருப்தி அடைவதில்லை. மேலும் சில நேரங்களில் அவன் குழப்பமும் அடைகிறான். குழப்பம் என்பதே மோகம், அதாவது மாயை ஆகும்.
சமுதாயத்திலும் நட்பினாலும் காதலினாலும் மாயைக்கு ஆளாகும் பொழுது உயிரானவன் அவனது சமுதாயமும் நட்பும் காதலும் தேசமும் இனமும் அவனுக்கு பாதுகாப்பு அளிக்கும் என்று நினைக்கிறான். அவனது மரணத்திற்கு பிறகு அவன் வலிமை மிக்க இயற்கையில் கைகளில் எரியப்பட்டு அதனது சக்தியினால் அவன் நிகழ்காலத்தில் செய்யும் வினைக்கேற்றப்பட்ட ஒரு குறிப்பிட்ட உடலை பெற வேண்டி இருக்கிறது என்பதை அவன் அறிவதில்லை. அந்த உடல் மானிட உடலாக இல்லாமலும் கூட இருக்கலாம். இவ்வாறு இந்த பிறப்பில் சமுதாயம், மனைவி, நண்பர்களுக்கு நடுவே தனக்கு பாதுகாப்பு இருப்பதற்காக உயிர் நினைத்தது என்றால் அது மாயையாகும். அனைத்து உயிர்களுக்கும் பல்வேறு வகையான உடல்களில் சிறைப்பட்டு இருப்பவர்கள் அனைவரும் நிகழ்கால இன்ப செயல்களினாலும் மதிமயக்கத்திற்கும் ஆளாக்கப்படுகின்றனர். அவர்கள் வீடு பேறு பெற்று முழமுதல் கடவுளை அடைவது என்னும் தமது உண்மையான கடமையின் மறந்து இருக்கின்றனர். கிருஷ்ணர் உணவின்றி இருக்கும் அனைவரும் மாயை வசப்பட்டு இருக்கின்றனர் என்றே கருதப்படுதல் வேண்டும். அது போல உலக விஷயங்களே இருந்து ஒருவன் அனுபவிக்கப்படாது கருத்தப்படும் மகிழ்ச்சியும் திருப்தியும் கூட மாயையாகும். உண்மையில் சமுதாயமோ நட்பு காதலோ அல்லது எதுவோ ஒருவனை பிறப்பு இறப்பு பிணி மூப்பு போன்ற அடையாளங்களுடைய உரசக்தியில் கடுமையான தாக்குதல் இருந்து அவனை காப்பாற்றாது. இம்மாயா நிலையிலிருந்து ஒரு உயிரினை மீட்பது கூட மிகவும் கடினமாகும். அதனால்தான் பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் 7.14 கூறுகிறார், தெய்வீஹி ஏஷ குணமயி மம மாயா துரத்யயா மாம் ஏவ ஏ பத்யந்தே மாயாம் ஏதம் தரந்தி தே. ஜட இயற்கையின் முக்குணங்களான எனது இந்த தெய்வீக சக்தி கடப்பதற்கு யாகும். ஆனால் என்னை சரணமடைவோர் இதனை எளிதில் கிடைக்கலாம். ஆகையினால் கிருஷ்ணரின் தாமரை திருவடைகளை முற்றிலும் சரணடையாத ஒருவனால் இயற்கையின் முக்கணங்களில் உடம்பு பிடியிலிருந்து வெளியே வர முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ. ரொம்ப 57 61 56. மணிமேகலை மாதாஜி, நீங்க அடுத்து வாசிச்சுங்க. இன்னைக்கு இந்த ஸ்லோகம் முடிச்சுக்கலாம் நம்ம. ஓகே, எல்லாரும் திருப்பி சொல்லுங்க. ஏவம் கர்மசு சம்சக்தஹ ஏவம் கர்மசு சம்சக்தஹ காமாத்மா வஞ்சிதோ அபுதஹ காமாத்மா வஞ்சிதோ புதஹ யத் யத் ஈஹேதஹ ஏவம் தத்தத் ஏவான் வவர்த்தத ஏவம் கர்மசு சம்சக்தஹ காமாத்மா வஞ்சிதோ அபுதஹ மகிஷி யத் யத் இஹேதஹ தத் ஏவான் வவர்த்தத ஏவம் கர்மசு சம்சக்தஹ ஆத்மா வஞ்சிதோ அபுதஹ மகிஷி யத் யத் இஹேதஹ தத்தத் ஏவான் வவர்த்தத हरे कृष्ण माताजी। एवं कर्मसु संशक्तः कामात्मा वञ्चितो बुधः महिषी यत् यत् ईहेदः தத்தத்யேவான் வவர்த்தத. ஏவம் இவ்வாறு கர்மஷு பலன் தரும் செயல்களில் சம்சக்தக மிகுந்த பற்று கொண்டு காமாத்மாவாக
வாஞ்சிதக ஏமாற்றப்பட்டார். அபுத மதி குறைந்த. மகிஷி அரசி. யத் யத் எதுவாயினும். ஈகத அவள் விரும்பியது. தத் தத் அவை எல்லாம். ஏவ நிச்சயமாக. அன்வவர்த்தத அவர் பின்பற்றினார். மொழிபெயர்ப்பு: இவ்வாறு பல்வேறு வகையான மனயூகங்கள் மற்றும் பலன்தரும் செயல்களில் சிக்கிக்கொண்டு மன்னர் புரஞ்சனன் உலகியல் நோக்கின் முழு கட்டுப்பாட்டில் வந்து ஏமாற்றப்பட்டார். உண்மையில் அவர் தன் மனைவியான அரசியின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றி வந்தார். பொருளுரை: ஓர் உயிர் இவ்வாறு குழப்பமுற்று அவனது மனைவி அல்லது உலக நியதியின் கீழ் வரும் பொழுது அவன் தன் மனைவியை திருப்திப்படுத்துவதோடு அவளது கட்டளைக்கேற்ப மிகச் சரியாக செயல்படவும் வேண்டியதாய் இருக்கிறது. பல்வேறு சாத்திரங்கள் உலகியல் வசதிக்காக ஒருவன் அவனது மனைவியை பல்வேறு ஆபரணங்களை கொண்டும் அவளது விருப்பத்துக்கு இணங்கியும் எப்போதும் திருப்திப்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றன. இப்படி செயல்பட்டால் குடும்ப வாழ்வில் எந்தவிதமான பிரச்சனையும் இருக்காது. ஆகையினால் ஒருவன் இருவரின் நன்மைக்காக அவனது மனைவியை திருப்தியுடன் வைத்திருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறான். ஒருவன் அவன் மனைவிக்கு அடிமை போன்று மாறும் பொழுது அவளது விருப்பங்களுக்கேற்ப செயல்பட வேண்டியதிருக்கிறது. இச்செயல் மேலும் மேலும் சிக்கலில் மாட்டிக்கொள்வது போன்றதே. வங்காளத்தில் ஒருவன் தன் மனைவியின் கீழ் வேலைக்காரனாக மாறினான் என்றால் அவன் தனது அனைத்து பெருமைகளையும் இழக்கிறான் என்று கூறுவர். வேலைக்காரனாக மாறாதிருந்தான் என்றால் அவனது குடும்ப வாழ்க்கை மனைவியால் துன்பத்திற்கு உள்ளாகிறது. மேலை நாடுகளில் இத்துன்பங்கள் விவாகரத்து சட்டங்களாக முடிவடைகின்றன. இந்தியா போன்ற கீழை நாடுகளிலோ கணவன் மனைவி பிரிவு ஏற்படுகிறது. இப்போது இந்தியாவிலும் விவாகரத்து சட்டத்தின் புதிய அறிமுகம் தொடங்கியுள்ளது. இதயத்தினுள் மனம் செயல்படுகின்றது, நினைக்கின்றது, உணர்கின்றது மற்றும் விரும்புகின்றது. மேலும் ஒருவன் மனைவியின் கட்டுப்பாட்டின் கீழ் வீழ்வதும் ஒன்றேயாகும். இவ்வாறு ஒருவன் தன் மனைவியின் மூலம் பிள்ளைகளை பெற்று மனையூகங்களின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள பல்வேறு செயல்களில் சிக்கிக் கொள்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமயம் ததாசிமபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधकांता नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. நாம் இன்னைக்கு ரொம்ப அற்புதமான டாபிக்ஸ் நம்ம படிச்சுட்டு இருக்கிறது. இந்த ஆன்மாவும் அதாவது குறைமதியுடைய புத்தியும் ஒருவருடைய வாழ்க்கையில மேன்மையான இடத்துக்கு எடுத்து செல்கிறதா இல்ல இழிவான இடத்திற்கு எடுத்து செல்கின்றதா என்பதை ஒரு கணவன் மனைவியினுடைய ரிலேஷன்ஷிப் மூலியமா நம்ம பௌதிக உலகத்துல எப்படியெல்லாம் நடக்கிறது இல்லையா, அதே இது நம்ம ஒப்பிடப்படுகிறது இந்த இடத்துல. உண்மையிலே இந்த பௌதிக வாழ்க்கையில இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றுதான் இல்லையா. இதுல நம்ம சிலது நம்மளால ஏத்துக்க முடியாது வெளிப்படையா சொல்றதுனால, சிலது நம்ம உள்ளுக்குள்ளேயே நமக்கு கரெக்ட், இது சொல்லியிருக்காங்க, இது கரெக்ட் தான். ஏன்னா நம்ம வாழ்க்கையிலுமே சில விஷயங்கள் நம்ம சொந்த பந்தங்கள்லயுமே இதை நாம அனுபவித்திருப்போம், பார்த்திருப்போம் இல்லையா. இதை நிராகரிக்க முடியாது. ஆனா வெளியில சொல்லும்பொழுது நமக்கு அது இவ்வளவு வெளிப்படையா அப்படியே வெட்ட வெளிச்சமா சொல்லும்பொழுது நமக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு கிடையாது இல்லையா. சில சமயத்துல அற்புதமா சொல்லியிருக்கார், எஸ் இதுதான் அப்படிங்கறது இது யாருக்கு வரும்னா உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை உடையவர்கள் எஸ் இது கரெக்ட் தான் ஏத்துக்குவாங்க. இன்னும் நம்ம பௌதிகம் ஆன்மீகத்துல இங்க ஒரு கால் அங்க ஒரு கால் வச்சிருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டவுட் வரும், இதெல்லாமே வரும். ஓகே, இட் டிபெண்ட்ஸ் ஆன் த மென்டாலிட்டி, நம்முடைய இது பிரகாரம் இல்லையா. இப்ப நம்ம ஆல்ரெடி இந்த 45வது ஸ்லோகத்துல இருந்து 55வது ஸ்லோகம் வரைக்கும் வர்றதே இந்த 9 நகரங்கள், அந்த நகரப்புற வாசிகள் அப்படிங்கிறத விட அந்த நகரப்புற வாசி யாரு, இந்த புரஞ்சனன் தான் இல்லையா.
சோ இந்த புரஞ்சனன் எங்கெல்லாம் செல்கின்றான், யாரோட செல்கின்றான் அப்படிங்கிறத பத்தி தான் நாம படிக்கிறோம். சோ இங்க எத்தனை துவாரங்களை படிச்சிருக்கோம் நம்ம? நவத்வாரங்கள். இந்த நவத்வாரங்கள்ல வந்து கதயோதா, அதாவது இடது கண் இல்லையா, அது வந்து லெஸ் பவர்ஃபுல் இல்லையா. அதே வந்து வலது கண் வந்து மோர் பவர்ஃபுல். நான் இங்கிலீஷே சொல்லல, வெறுமனே தமிழ் மட்டும்தான். ஏன்னா ரெண்டு சொல்லும்போது எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுறது. ஸோ உங்களுக்கு இடது வலது நல்லா தெரியும் இல்லையா, ஸோ அதை வச்சு நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஓகே. அடுத்து அவிர்முகி அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிரகாசம். இது வந்து ரைட் ஐ. அதாவது ஜென்ரலாவே நம்முடைய இந்த உடல்ல வந்து அதாவது வலது கண் வந்து நல்லா பவர்ஃபுல்லா இருக்கும், இடது கண் வந்து வலது கண்ணை காட்டிலுமே கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஓகே, மோர் பவர்ஃபுல், அது லெஸ் பவர்ஃபுல், அவ்வளவுதான். இந்த இது வந்து இதனுடைய சென்ஸ் ஆப்ஜெக்ட் புலன் உறுப்பு எதுனாக்கா விபரிஜிதம், அதாவது விபராஜிதம் அப்படின்னா உருவம், ஃபார்ம் இல்லையா. அவன் யாரோட செல்கின்றான், அதாவது துய்மான் அப்படிங்கிற, அதாவது சூரியனை இல்லையா, சூரியனிடமிருந்து தான் பிரகாசம் வருது. அந்த பிரகாசம் வந்து அந்த பிரகாசத்தினால்தான் நம்மளால பார்க்கக்கூடிய அந்த செயலை வந்து செயல்படுத்த முடியாது இல்லையா. இருளே இருந்தாக்கா நம்ம கண்கள் இருந்தாலும் எதையுமே காண முடியாது இல்லையா. அதே சூரியனுடைய பிரகாசத்தினால்தான் வந்து நம்மளால காண முடியாது. ஸோ இது வந்து ஒன்று. இரண்டாவது வந்து 48வது ஸ்லோகம்ல பார்க்கும் பொழுது நளினி மற்றும் நாளினி இல்லையா, இந்த ரெண்டுமே வந்து இந்த துவாரங்கள் இல்லையா, நாசி துவாரங்கள். இது எதுக்கு உபயோகப்படுத்துறோம்? உட்சுவாசம், வெளி சுவாசம், அடுத்து வந்து நுகருதல் இல்லையா. ஒரு வாசனையை வந்து நுகர்வதற்காக இரண்டு விதமான செயல்களுக்கு இது உதவுகின்றது. அந்த இந்த நாசிகள் வந்து உபயோகப்படுத்தக்கூடிய புலன் உறுப்பு எதுன்னா புலன் உறுப்புகள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள். ஓகே. இந்த தேர்ட் வந்து சென்ஸ் ஆப்ஜெக்ட் அப்படின்றது வந்து புலன்களின் செயல்கள். ஸோ அந்த புலனுடைய செயல் என்ன? ஆக்சுவலி நுகருதல், சுவாசித்தல். இது வந்து அதுக்கு பேர் என்னன்னாக்க நுகர்வதற்கு வந்து சௌரபா அப்படின்ற பெயர். அவன் யாரோட செல்கின்றான்? இந்த நாசி ஆகக்கூடிய இந்த அவதூதனோட செல்கின்றான். இதையும் நாம படிச்சோம். அடுத்தது வந்து முக்கியா அப்படிங்கிறது வந்து இந்த வாய் இல்லையா, அது நேத்து தான் படிச்சோம். இந்த வாய் எதுக்கு உபயோகப்படுத்துறோம்? ஒன்று பேசுவதற்கும், இன்னொன்று வந்து உண்பதற்கும் இல்லையா. ரெண்டு செயல்கள் இங்கேயுமே. ஓகே. ஸோ அங்க உண்பதற்கு வந்து பகுதனா அப்படிங்கிற அந்த அதாவது புலன் என்னது, கர்மேந்திர ஞானேந்திரங்கள், புலன்களின் செயல்கள். இது ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் மறந்துட்டா சொல்வதற்கு. புலனுகர்ச்சி பொருட்கள் சொல்லுவோம். புலன் நுகர்ச்சி பொருட்கள் இல்ல, புலன் நுகர்ச்சி பொருட்கள் அப்படிங்கிறத விட இந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள் அப்படிங்கிறது. வாய்னா சாப்பிடுறது அந்த மாதிரி சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ். நான் இங்கிலீஷ்ல சொல்லிடுறேன், டக்குன்னு அது ஞாபகம் வர மாட்டேங்குது. பகுதனா அப்படிங்கிறது வந்து உண்ணுவதற்கான ஒரு அந்த நண்பன் அவன். அடுத்து வந்து ஆபனா அப்படிங்கிறது இல்லையா, அது வந்து பேசுதல். ஓகே, ஸ்பீச். இடம் பகுதனாவும் ஆபனாவும் மாதாஜி, அந்த இடங்களுக்கு அவன் செல்றான். நண்பர்கள் வந்து ரசஞன், விபுணன், விபனா. ஓகே. சோ ரசஞா வந்து நாக்கு இல்லையா, அடுத்து வந்து விபனா வந்து குரல், அதாவது வாய்ஸ். ஓகே. சோ இந்த இதுல இருந்து போறது. இப்ப 50வது ஸ்லோகத்துல என்ன படிச்சோம்? பித்ரு, அதாவது இந்த வலது காது, இடது காது. வலது காது ரொம்ப பவர்ஃபுல், இடது காது பவர் கம்மி. ஆனா இடது காது வழியாதான் நம்ம எல்லாம் நிவிற்த்தி மார்க்கத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உள்ள போறது வந்து நிவிற்த்தி, அந்த வந்து இடது காதுல தான். ஆனா வலது காது எல்லாமே வந்து பிரவிற்த்தி மார்க்கம். அதனால்தான் நம்ம ஏன் இப்படி ஆளப்பட்டிருக்கோம் அப்படிங்கும் பொழுது, இங்கே பவர்ஃபுல்லா இருக்கக்கூடியது எந்த காது? இந்த வலது காது. அதனாலதான் நம்ம சுலபமாக இந்த பௌதிக விஷயங்களுக்கு எல்லாமே நம்ம ஈர்க்கப்படுவோம். அதே வந்து ஒரு சொல்றாங்க, பிரவச்சனம் சொல்றாங்க, ஒரு உபன்யாசம் நடக்குது, அங்க போய் கேட்போம்னா அதுக்கு எத்தனை பேர் போறோம்? கிடையாது. அதே வந்து ஒரு ஹோட்டலுக்கு போகலாம், கெட் டுகெதர் இல்லையா. ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணோம்னா எஸ், அதுக்கு வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நம்ம பிளான் பண்ணுவோம், எந்த ஹோட்டல் புக் பண்ணலாம், எத்தனை பேர் வருவாங்க, எல்லாத்தையுமே வந்து முதல்ல பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிடுவோம் இல்லையா. ஆனா அதே வந்து ஒரு உபன்யாசம், அங்க வந்து ஒரு தூய பக்தர் வந்திருக்கார், அவர் வந்து மகாபாரத்தை சொல்ல போறார், ராமாயணம் சொல்ல போறாருன்னா எத்தனை பேர் போவாங்க? வெரி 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 லெஸ்
ஏன்னா வயசானவங்க, நீங்க ஈவன் நான் சிறு பிள்ளையா வந்து இருந்த பொழுது கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த குழந்தைங்க இருப்பாங்க, பாட்டி தாத்தா தான் இருப்பாங்க அந்த இடத்துல. ஸோ கிருபானந்த வாரியார் வந்தாலும் சரி, ருக்குமணி தாயார் வந்தாலும் சரி, இல்லையா? இப்ப இந்த சமயத்துல தான் எங்க ஊர்ல, அதான் எங்க அம்மா வீட்டுக்கு கிட்ட வந்து பாத்தீங்கன்னா படவேட்டு எல்லையம்மன் கோயில் இருக்கும். அந்த கோயில்ல எப்பவுமே இந்த ஆடி மாசம், நேத்து அமாவாசை இதெல்லாமே வந்து இந்த ஆடி 18க்கு வந்து தேர் பெருக்கு அதாவது எல்லாமே உண்டு. அப்போ வந்து இந்த ஒரு 10-15 நாள் பாத்தீங்கன்னாக்கா இல்ல 2 வாரம் 3 வாரம் கூட வந்து உபன்யாசம் நடக்கும். மகாபாரதம் சொல்லுவாங்க, இல்ல வந்து கம்பராமாயணம் பேசுவாங்க. இதெல்லாமே வந்து உண்டு. ஸோ கிருபானந்த வாரியார் வந்து அவர் முருகரை பத்தி தான் நிறைய பேசுவார். அவர் வந்து நான் இந்த மாதிரி மகாபாரத ராமாயணம் உபன்யாசம் பண்ணி நான் கேட்டது கிடையாது. அவர் ஜெனரல் டாக்கா தான் வந்து முருகர் முருகர் பக்தி தான், முருகரை பத்தி தான் ஆமா, அதை பத்தி தான் அவர் பேசியிருக்கார். நான் அது ஒண்ணுதான் எனக்கு ஞாபகம் இருக்கு. அந்த கூட்டத்தை இப்போ நான் ரொம்ப யோசிக்கும் பொழுது, இந்த பண்டல் போட்டிருப்பாங்க, அங்க கீழே உட்காந்துருப்பாங்க. மேக்சிமம் 50 வயசுக்கு மேல இருக்கிறவங்க தான் இருப்பாங்க. 50 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க வந்து இருக்கவே மாட்டாங்க அந்த இடத்துல, இல்லையா? ஸோ 50 வயதுக்கு மேல என்னன்னாக்கா வீட்டுல எல்லாமே அதாவது ஸ்லோவா நாம என்ன ஆகுறோம், வி ஆர் கெட்டிங் மூவிங் டுவர்ட்ஸ் அதாவது தூரமா ஒதுங்கக்கூடிய நிலைக்கு நம்ம வந்துடுறோம், இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு முக்கியத்துவம் என்பதும் வந்து நமக்கு கிடையாது அந்த இடத்துல. ஏன்னா நம்ம செயல்படக்கூடிய தன்மை நமக்கு குறைய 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 நாம் என்ன ஆகுறோம், அமைதியை வந்து தேடுகின்றோம். அதே மாதிரி வந்து இந்த மெய்ஞானத்தை பற்றி தேடுகின்றோம். அதற்காக இந்த உபன்யாசங்களுக்கு போயிட்டு அமர்கின்றோம். இப்போ எனக்கு அந்த ஃப்ரண்ட் ரோல குட்டி பசங்க உட்கார்ந்துருப்பாங்க. அப்போ கிருபானந்த வாரியார்லாம் சில கொஸ்டின்லாம் கேட்பார். அதுக்கெல்லாம் சொல்லி ஒரு புக்கெல்லாம் கொடுப்பாரு அவர் வந்து. அந்த மாதிரி கணபதி இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அகவல் இல்லையா, விநாயகர் அகவல் இதெல்லாம் நான் வாங்கியிருக்கேன். ஒரு காலகட்டத்துல உட்காந்து அந்த விநாயகர் அகவல் வந்து டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிடுவேன். இப்ப எனக்கு அது ஞாபகம் இல்லை எனக்கு. காலையில எழுந்த உடனே செந்தாமரை பூம் பாத சிலம்பு பரலிசை பாட பொன்னரை ஞானும் பூந்து விளையாடையும் பாடல் வந்து அந்த விநாயகர் அகவல். நான் அந்த புக்கு வாங்கினது அவர்கிட்ட தான், கிருபானந்த. அவர் ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்டாரு. மாதாஜி அது இந்த சுவாசத்தை பத்தி இடை பிங்கலை அது ஆழ்ந்து படிச்சாக்க அது வந்து நம்ம சுவாச காற்றுதான் மாதாஜி. காலால் எழுப்பி குண்டலி அதனை கூடிய சபை விண்டழு மந்திரம் வெளிப்பட உரைத்து அந்த நம்ம சுவாசிக்கிற முறைதான் மாதாஜி அந்த விநாயகர் அகவலை. ஆமா, ஆக்சுவலி எவ்ரிதிங் இஸ் ரிலேட்டட் டு அவர் ஞானம், விஞ்ஞானத்துக்கு சம்பந்தப்பட்டதுதான். இந்த உடலுக்கும் ஆன்மாவுக்கும் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறையவே ஸ்லோகங்கள்ல உண்டு. அதெல்லாம் வாசிக்கிறதுனால நமக்கு வந்து பாசிட்டிவா இருக்கக்கூடியதெல்லாம் வாசிக்கும் பொழுது நமக்குள்ளேயும் ஒரு உத்வேகம் எல்லாமே வரும். பேசிக்கலி வேத மந்திரங்கள் எல்லாமே வந்து நம்ம உச்சாரணம் பண்ணுவது நமக்குள்ள வந்து ஒரு உத்வேகம் வருது. அதனால இறைவன் தாழ் பணிவதற்கு வந்து சுலபமான ஒரு பாதையை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறது. அதுதான் உண்மை. நாம வெறுமனே வேத மந்திரங்களை வேத மந்திரங்களா மட்டுமே வாசிக்க கூடாது. இன்னைக்கு மாதாஜி உங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, வென் யூ ஆர் இந்த சாதன பக்தி ஃபேஸ்ல இருக்கிறவங்களுக்கு தான் எல்லாமே இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். பட் அந்த ஃபேஸை தாண்டினவங்களுக்கு வந்து அவங்க ஆல்ரெடி தே ஹேவ் எஸ்டாப்ளிஷ்ட். ஓகே, அவங்க அந்த ஒரு பக்குவத்தை வந்து அடைஞ்ச பிறகு இதெல்லாம் அவங்க வந்து பக்தி பண்றக்கூடிய அந்த நிலையிலேயே இதெல்லாம் கவர் ஆயிடும். அதனால அவங்க தனித்து அந்த வேத உச்சாரணங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. எப்போ நம்ம அதாவது இப்போ நம்ம ஒரு டாக்டர் படிக்கணும்னா என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட் எல்கேஜி யூகேஜி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் 10th பாஸ் பண்ணு, +2 பாஸ் பண்ணு, காம்படிஷன் எக்ஸாம் பாஸ் பண்ணு, சீட்டை வாங்க, அதுக்கப்புறம் தான் போய் காலேஜில் சேர்ந்து படிச்சு முடிச்சுதான் அதுக்கப்புறம் டாக்டர் ஆக முடியும், இல்லையா? ஒரு முறை டாக்டர் ஆன பிறகு என்ன ஆறாங்க, மீண்டும் உட்காந்துட்டு அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட்லாம் படிக்கிறாங்களா? கண்டிப்பா கிடையாது. இட் இஸ் ஆல்ரெடி கவர்ட். அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஹெல்ப்ல அதாவது அவங்களுடைய டிகிரி இருக்கக்கூடிய அந்த நாலேஜ் மொத்தமே அவங்களுடைய ஆல்ரெடி அவங்களுக்கு அந்த இதுல இருக்கு. ஓகே, அந்த பக்குவத்தை அவங்க அடைஞ்சிருக்காங்க. மேலும் வந்து பேஷண்ட்ஸை பார்த்து அவங்களுடைய அந்த அதாவது என்ன டாக்டர்ல என்னெல்லாம் வந்து அவங்க வந்து பிரிஸ்கிரிப்ஷன்ஸ்க்கு வந்து என்னெல்லாம் ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கப்புறம் தீஸ் ஆர் த சிம்டம்ஸ் எல்லாம் எப்படியெல்லாம் அவங்க அனலைஸ் பண்ணுவாங்க, இதெல்லாமே அவங்களுக்கு வந்து அத்துபடியா இருக்கும் இல்லையா. எப்பயோ ஒண்ணுதான் ரேரா தான் அவங்களுக்கு தெரியலன்னா தான் போய் புக்கையே ரெஃபர் பண்ணுவாங்க, இது என்னதுன்ற அந்த கனெக்டிவிட்டி. மற்றபடி எப்பயுமே உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அனுபவம் என்பது அவங்களுக்கு வந்து படிப்பினையாக இல்லையா, அதுவே ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதை கொண்டு அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க இல்லையா. அது போன்றது தான் பக்தி கூட. பக்தியிலேயே நாம வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு டாக்டரா ஆயிட்டோம்னா ஸோ
நம்மளால வந்து இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கலி சாதன பக்தி எல்லாமே அதுக்குள்ளேயே கவர் ஆயிடும். அதனால அவங்க மீண்டும் மீண்டும் அந்த சாதன பக்தி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் அந்த தூய பக்தி நிலை அடைஞ்ச பிறகு அந்த பக்தன் வந்து சாதன பக்தியை வந்து நமக்கு வந்து செய்து காட்டுவார். ஏன்னா அவரை பின்பற்றக்கூடிய நாம டைரக்டா நாம வந்து அவருடைய அனுபவத்தை வந்து புரிஞ்சுக்க முடியாது இல்லையா? சாதன பக்தியை பண்ணிதான் நாம ஒரு காலகட்டம் வரும்பொழுது பக்குவம் அடைவோம். ஸோ அப்போ நமக்கு இதெல்லாமே இன்க்ளூசிவ் இல்லையா? ஸோ அதுக்குள்ளேயே அடங்கி விடும். இந்த சாதன பக்தி என்பது அதற்குள்ளேயே அடங்கி விடும். ஸோ அதனால he will also be rejoicing. அவரும் இந்த சாதன பக்தி செய்து ஆனந்தம் கொள்வார். ஆனா அவர் செய்வது எதற்காகனா நமக்காக, நாம் அதை பின்பற்றி அதாவது பிற்காலத்துல பக்குவம் அடையணுன்றதுக்காக தான். எத் கரோஷி இல்லையா? அது மாதிரி நம்ம வந்து எத் சேஷி அந்த இது வரும். ஸோ அதாவது எதையெல்லாம் வந்து ஓமையாக ஒரு மகாத்மா வந்து பின்பற்றுகிறாரோ அது எல்லாமே வந்து அவரை பின்பற்றுபவர்கள் வந்து பின்னடத்தி செல்வார்கள். அதனாலதான் நமக்கு இந்த மாதிரி ஒரு செயல்பாடு செய்யணும் அப்படிங்கறது வந்து ஒரு ஆச்சாரியா வந்து நமக்கு சொல்லிட்டு போறாங்கன்னா அதை அப்படியே பின்பற்றணும். இப்போ நம்ம பிரபுபாதர் 4 ரெகுலேஷன்ஸ் 16 ரவுண்ட்ஸ் மினிமம் நம்ம பண்ணாக்கா கோலோகத்திற்கும் வைகுண்டத்திற்கும் பேக் டோர் என்ட்ரி வந்து உண்டு. ஃப்ரண்ட் டோர் என்ட்ரிக்கு வந்து நமக்குடைய குவாலிஃபிகேஷன் இருக்கான்றது தெரியாது. ஆனா அட்லீஸ்ட் அந்த உத்தரவாதத்தை அவர் வந்து பகவான்கிட்ட வந்து வாங்கியிருப்பார். அதனாலதான் அவர் சொல்லிட்டு போயிருப்பார். ஓகே, இதை நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஸோ ஆச்சாரியார் எல்லாமே சொல்றாங்கனாக்கா தெர் இஸ் அ ஸ்ட்ராங், அதனுடைய பின்னாடி இருக்கக்கூடிய தாத்பரியத்தை வந்து நாம புரிஞ்சுக்கணும். தேவோட ரியலைஸ்ட் அவங்க அதை இறைவுணர்வு அடைந்து இறைவனோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி இல்லையா? இறைவன்கிட்ட வந்து ஏன்னா அதிகமான கருணை, பகவானே கருணை, அவரை விட கருணை ஆனவர்கள் யாரு? ஒரு வைஷ்ணவா. அவர் என்ன பண்ணுவார், இந்த உலகத்துல எல்லாருமே வந்து கடினமான சூழ்நிலையில இருக்காங்கன்றது வந்து அவரால் புரிஞ்சுக்க முடியும். நாம எல்லாம் கூட இப்ப உணர்றோம் இல்லையா? நிறையவே நம்மளை சுத்தி எத்தனை பேர் கஷ்டப்படும் பொழுது அவங்களுடைய உண்மையான நிலை என்னன்றது வந்து நமக்கு கூட வந்து புரிய ஆரம்பிக்குது இல்லையா? இந்த மாதிரி ஏன்னா நம்முடைய அனுபவம் இல்லையா, நம்ம வாழ்க்கையில கடந்து வந்த பாதை அப்படி. ஸோ நாம இப்படிப்பட்ட பாதை வரும்பொழுது நாம் எவ்வளவு அனுபவித்தோம் அந்த வலியும் வேதனை அப்படின்னு நாம் அந்த வலி வேதனையுமே வந்து நாம அவங்க அனுபவிக்கும் பொழுது அதை பார்க்கிறோம். ஆனா அதை நம்ம அனுபவிக்கும் போது நமக்கு வலி வேதனை இருந்ததை தவிர நம்ம அதை சகிச்சுக்க கூடிய அந்த பக்குவம் இருந்தது. ஆனா அடுத்தவங்க நம்ம முன்னாடி சங்கடப்படும் பொழுது அந்த வலியும் வேதனை கண்டு நம்மளால சகிக்க முடியாது இல்லையா? இது உண்டு இல்லையா? அந்த மனப்பான்மை நமக்கு கருணை உள்ளம் கொண்டவர்களுக்கு இந்த மனப்பான்மை உண்டு இல்லையா? அதே ரஜோ மற்ற தாமசிக்க இயல்புகள்ல இருக்கிறவங்களுக்கு தான் இது புரியாது. ஆனா சத்துவத்துல நிலை கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி ஒருத்தர் துன்புறும் பொழுது அதை வந்து அந்த ஆத்மா வந்து பொறுத்து கொள்ளாது. வில் ஃபீல் வெரி பேட், ஹர்ட்ஃபுல்லா ஃபீல் ஆகும். இந்த ஜீவன் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுது, பகவானை இவங்களுக்கு ரட்சனை கொடு அப்படின்னு வந்து பகவான்கிட்ட அது பிரார்த்திக்கும். ஸோ அந்த மாதிரி கருணை உள்ளம் என்பது தூய பக்தர்களிடத்துல வந்து அதிகம். எவ்வளவு தூய்மையா இருக்காங்களோ அவ்வளவுமே அவங்க கருணையா இருப்பாங்க. அந்த கருணையால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்தவங்களுக்காக வந்து நன்மை பெறணுன்றதுக்காகவே அவங்களுடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பிப்பாங்க. அவங்களால முடிஞ்ச துண்டு அவங்க கண்டிப்பா செய்வாங்க. ஸோ அதனால நம்ம இதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். இங்க பித்ரு இல்லையா? அதாவது பித்ரு கர்மகாண்டா வந்து பித்ரு. இது வந்து நம்ம வந்து எந்த இதுல போறோம், நம்ம ஞான காண்டா பக்தி இதெல்லாமே வந்து இந்த பக்கம் தான் போகும். ஓகே, கர்ம காண்டால இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பக்கம் தான் இருப்பாங்க. ஓகே, தட்சிணம். ஸோ தட்சிண பஞ்சாலம், உத்தர பஞ்சாலம். இது உத்தர பஞ்சாலம், இது தட்சிண பஞ்சாலம் இல்லையா? ஸோ இந்த ரைட் சைடு வந்து நமக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட். அதனால நாம் என்ன ஆகும், இந்த இடத்துல திரும்பி திரும்பி வந்துட்டே இருப்போம். இந்த செவிக்கு வந்து நாம செவி சாய்த்தோம் என்றால் ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்ட டாபிக்ஸ் எல்லாமே இந்த செவி வழியா ஹிருதயத்தை போய் அடையும் இல்லையா? இந்த பக்கம் கேட்கறது இந்த பக்கம் வர்றதுக்கு காலதாமதமும். அதனாலதான் நம்ம இது இட் இஸ் கனெக்டட் டு த ஹார்ட். இங்கதான் நம்முடைய ஜீவாத்மா பரமாத்மாவே இருக்கிறது இல்லையா? அதனால இதோட வந்து இது சம்பந்தம். அதனாலதான் நம்ம ஆல்வேஸ் இந்த இயர் வந்து இட் இஸ் யூ நீட் டு ஹியர் திஸ் சைட் இல்லையா? அதாவது இடது காது வழியா நாம இதை வந்து கேட்கறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். ஓகே, ஸோ இந்த அடுத்து வந்து ஆசூரி நீருத்தி, இந்த பித்ருலோகம் ரைட், அதுக்கு என்னன்னாக்க தட்சிண பஞ்சாலம். அடுத்து வந்து தேவஹூ அப்படிங்கிறது வந்து இந்த வலது இல்லையா? வலது செவி. இது வந்து மேல் சொர்க்கத்துக்கு மேல இருக்கக்கூடிய உலகங்களுக்கு செல்வதற்கு. ஸோ
அதாவது சரி லெஃப்ட் வந்து சொர்க்கத்துக்கு மேல இருக்க உலகங்கள் அப்படின்னா பிரம்மலோகம், அதுக்கப்புறம் வந்து வைகுண்டம் கோலோகம் செல்வதற்கு கூட வந்து இந்த வழிதான். ஓகே, ஸோ இந்த பௌதீகத்துல இருந்து நாம வந்து பக்குவம் அடைந்து விட்டால் ஆன்மீகம் என்றால் ஆட்டோமேட்டிக்கலி வைகுண்டம் கோலோகம். ஓகே, ஆனா அதே வந்து இந்த கர்மகாண்டா மோடு, இந்த வலது காது வந்து எதுக்கு போகும்னா பித்ரு உலகத்திற்கு செல்லும். இந்த புரஞ்சனியும் வந்து புரஞ்சனான பித்ரு உலகத்துக்கு தான் போக போறான், அடுத்து புரஞ்சனியும் பித்ரு உலகத்துக்கு தான் போக போறாரு. ஓகே, அங்கேயே பிறவி எடுப்பார்கள். ஸோ இதற்கு வந்து நண்பன் யாரு? ஸ்ருததாரா, அவன் தான் செவி இல்லையா? அதாவது இந்த பிசிக்கல் எலிமெண்ட் தான் வந்து நண்பன். எதை கொண்டு? கண்ணு வந்து இட் இஸ் அ பிசிக்கல் எலிமெண்ட், அவன் தான் நண்பன் இல்லையா? நாசி தான் பிசிக்கல் எலிமெண்ட், இந்த ஸ்தூல பாகம் தான் வந்து நண்பன். ஓகே, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஸ்தூலமா இருக்கக்கூடிய பாகங்கள் தான் நண்பர்கள். இந்த இதுதான் எந்திரம் இல்லையா? கண் என்பது எந்திரம், காது என்பது எந்திரம், நாசி என்பது எந்திரம், வாய் என்பது எந்திரம். இதெல்லாம் நாம இந்த வாய்க்குள்ள இருக்கக்கூடிய, அதாவது நாக்கு என்பது ஒரு எந்திரம் இல்லையா? அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்க முயற்சி. நெக்ஸ்ட் வந்து இப்ப நம்ம எல்லாமே கிழக்கு நோக்கி இருந்த புலன்களை பற்றி படிச்சோம். இப்போ மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய புலன்களா இருக்கக்கூடிய பிறப்பு உறுப்பு மற்றும் வந்து கழிவு உறுப்பு பத்தி படிச்சோம். ஸோ ஆசுரி என்பது பிறப்பு உறுப்பு, அது வந்து கிராமகம் இல்லையா அப்படிங்கிறதையுமே நம்ம படிச்சோம். அது என்னது? புலன் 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 கர்மின் ஞான புலன் புலன்கிறது செயல்கள் இல்லையா? சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ். ஓகே, அடுத்து துர்மதா அப்படிங்கிறது வந்து என்னது? ஸோ நம்முடைய புத்தியினுடைய செயல்பாடு. ஏன்னா ஒர்க்கிங் சென்சஸ் வந்து தனித்து இயங்காது. நம்ம மேல படிச்சது எல்லாமே ஞானேந்திரியங்கள், இதெல்லாம் தனித்து இயங்கும். ஆனா இந்த கழிவு உறுப்புகளும் மற்றும் வந்து பிறப்பு உறுப்புகளும் வந்து இட் இஸ் டிபெண்ட் ஆன் த இன்டெலிஜென்ஸ். ஓகே, ஸோ துர்மதா அப்படியான பைத்தியகாரத்தனத்தினால செயல்படக்கூடிய அந்த செயல்கள் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு இந்த பாடிலி என்ஜாய்மெண்ட்டை பத்தி நம்ம செயல்படுறோமோ அந்த அளவுக்கு நம்ம பைத்தியகாரத்தனமா இருக்கோம்னு அர்த்தம். அப்படின்னா உண்மையான வாழ்க்கை தத்துவம் என்னன்னு புரியாமலே இந்த பிரபஞ்சத்துல பௌதீக இன்பம்தான் மேன்மையானது அப்படிங்கிற அந்த ஒரு பாவத்துல நம்ம சென்று கொண்டிருப்போம். அதனால்தான் துர்மதா அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்து நிறுத்தி அப்படி வந்து கழிவு உறுப்பு. ஓகே, ஸோ அது வந்து வைசசா அது வந்து அப்படின்னா ரொம்பவுமே வலியோடு இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு. அது ஆக்சுவலி அதுக்கு அது எந்த ஒரு இன்டெலிஜென்ஸ்ல செயல்படுதுன்னாக்கா, அதாவது புத்தியில செயல்படுதுனாக்கா பேராசை, காமம் என்னக்கூடிய அந்த இதுல இருந்து செயல்படுகிறது. லப்தகா அப்படிங்கிற அந்த பேர் தான் அது வந்து காமம் என்பதற்கு ஒரு அந்த நண்பன் என்பது இன்டெலிஜென்ஸுடைய ஒரு இது. ஓகே, இப்போ நாம 55வது 54வது இது படிச்சோம். ஓகே, நிர்வாக் படிச்சோமா? இல்ல படிக்கல. அந்தாவ் அமீஷானாம் பௌராணாம் நிர்வாக் பேஷ சஸ்கிருதாவ் உபௌ அஷன்பதாம் அபிபதீஸ் தாப்யாம் யாதி கரோதி ச. இப்போ இவன் புரஞ்சன் வந்து என்னென்ன செயல்களில் ஈடுபடுகின்றான் என்பதை வச்சுதான் அந்தந்த புலன்களை பற்றி நாம படிச்சுட்டு இருக்கோம். இப்ப நவத்வாரத்தை பற்றி முடிச்சோம். நெக்ஸ்ட் வந்து நாம வந்து மற்ற வேற என்னெல்லாம் நம்ம இந்த உடல்ல இருக்கக்கூடிய பாகங்களை உபயோகப்படுத்தி நாம வேற என்னெல்லாம் செயல்கள்ல இந்த புரஞ்சனன் வந்து இந்த புரஞ்சனிய வந்து இயக்குகின்றான் என்பதை நாம பார்க்கிறோம். ஸோ மேலும் இந்த நகரம் இல்லையா 9 வாயில்கள் கொண்ட நகரத்துல இருக்கக்கூடிய பிற செயல்பாடுகளை பற்றி, அதாவது வேறு குடிமக்களை பற்றி நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். இத்தனை நாள் கணவன் மனைவி எனக்கூடிய இந்த மனசு மற்றும் புத்தி மற்றும் இந்த ஆன்மாவை பற்றி படித்தோம் இல்லையா? அந்நகரில் வாழும் குடிமக்கள் பலரும் நிர்வாக் என்னும் போஷாக்ருத் என்னும் பெயருடைய இருவர் இருந்தனர். அதாவது இருவர் என்னன்னாக்கா பேஷாஸ்கிருத, அதாவது நிர்வாக் மற்றும் பேஷாஸ்கிருத 2 பேர் இருக்காங்க. ஸோ அவங்க 2 பேர் பார்வையுள்ள மக்களை ஆள்பவராக புரஞ்சன மன்னர் இருந்த போதிலும் துரதிருஷ்டவசமாக அவர் இந்த இரு குருடர்களுடனும் அடிக்கடி தொடர்பு கொள்வார். ஸோ இங்க குருடர்கள் என்று சொல்லப்படுவது எது? கைகளும் கால்களும் தான் இல்லையா? ஸோ கைகளுக்கு வந்து பார்க்க முடியாது, கால்களுக்கு வந்து பார்க்கக்கூடிய அந்த பண்பு கிடையாது இல்லையா? ஸோ இது வந்து இட் இஸ் அ டல் மேட்டர் மாதிரி தான் இல்லையா? ஸோ இது வந்து ஆனா இதுதான் எல்லா விஷயத்திலுமே செயல்பட்டு இருக்கும். நம்ம புத்தி சொன்ன உடனே அது செயல்படும். நடன்னா நடந்து போகும், கைகளால் அதை எடுன்னா எடுக்கும், கைகளால் அதை வந்து அந்த செயலை செய்யன்னு புத்தி வந்து ஒரு
வழி நடத்துச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்கலி வந்து இது வந்து செயல்பட ஆரம்பிச்சிடும் இல்லையா. ஸோ மேலும் துரதிருஷ்டவசமாக அவர் இந்த இரு குருடர்கள், ரெண்டு பேருமே குருடர்கள்னா இவங்களுக்கு பார்க்கக்கூடிய சக்தி இல்லைனாக்கா இதை எக்ஸாக்ட்லி நம்ம எப்படி எடுத்துக்கணும்னாக்கா இது தனித்து இயங்காது. ஓகே, ஸோ டிபெண்டா இயங்கிறது தான் எப்பவுமே குருட்டுத்தனம் என்று சொல்வது இல்லையா. ஒருத்தரை எப்பவுமே பிளைண்டா நம்பி ஒருத்தரை நம்பி வாழக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா அந்த வார்த்தை. அதாவது அடுத்தவங்களே எப்பவுமே சார்ந்து இருக்கிறது, நம்ம மூளையை நம்ம உபயோகப்படுத்துறதே இல்லை, அடுத்தவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கேட்டு நடக்கிறது இல்லையா. அதுதான் வந்து பிளைண்ட்னஸ். அது போல இந்த கையும் சரி காலும் சரி இந்த ஞானேந்திரியங்கள் இல்லையா, மனசு, அதை கொண்டு என்ன பண்ணோம்னாக்கா செயல்பட ஆரம்பிக்கும். அது என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குதோ, எஸ்பெஷலி இந்த ஞானேந்திரியங்கள் இதெல்லாமே புத்தி என்ன பண்ணும், மனசுக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்கும். மனசு என்ன பண்ணும், இந்த ஞானேந்திரியங்களை வந்து செயல்படுத்த வைக்கும். அது போல இந்த கர்மேந்திரியங்கள் வந்து புத்தியோட வந்து சம்பந்தப்பட்டது இல்லையா. அதாவது புத்தி தான் தூண்டுகோல், தனித்து இயங்காது கர்மேந்திரியங்களும். அது போல இந்த கைகளும் கால்களும் என்ன பண்ணாது, தனித்து இயங்காது. ஸோ புத்தி என்ன சொல்றதோ அதுதான் அந்த கைகளும் கால்களும் செயல்பட வைக்கும். ஸோ டோட்டலி டிபெண்ட். ஸோ அப்படின்னா இந்த புரஞ்சனன் என்ன பண்றார் அப்படின்னா, இந்த ஆன்மா வந்து இந்த கையையும் காலையும் ஒரு சில கட்டங்கள்ல வந்து இந்த புத்தியினுடைய புரஞ்சனினுடைய அறிவுரை பிரகாரம் இதை வந்து செயல்படுத்துவார். அப்படின்னா அவர் வந்து இந்த உறவு கொள்கிறார் என்று அர்த்தம். இந்த கைகளோடையும் கால்களோடும் நாம வந்து சம்பந்தப்படுவது என்பது ஆஸ் பர் தி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், புத்தியினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பிரகாரம். ஓகே, ஸோ இவர்கள் இருவருடன் சேர்ந்து கொண்டு அவர் இங்கும் அங்கும் செல்வதும் பல்வேறு செயல்களை செய்பவராகவும் இருக்கிறார். எப்படிப்பட்ட செயல்கள் எங்கு செல்கிறார் என்பது செகண்டரி. ஆனா இந்த கைகளை கொண்டு ஒரு செயலை செய்ய முடியும், கால்களை கொண்டு நாம ஓரிடத்திற்கு செல்ல முடியும். ஸோ உயிரின் கைகள் மற்றும் கால்களை பற்றிய குறிப்பாகும் இது. கால்கள் இரண்டும் பேசுவதும் இல்லை, காண்பதும் இல்லை இல்லையா. ஒரு மனிதன் தனது கால்களை மட்டுமே நம்பி நடந்து சென்றான் என்றால் அவன் பள்ளத்தில் இடறி விழ வேண்டியது இருக்கும். அதாவது கால் எப்படி போதோ அப்படி போனாக்கா கீழே வந்து என்ன இருக்குன்னு பார்க்காம நடக்க ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பா நாம துன்பத்திற்கு உள்ளாகும், எதன் மீதாவது மோத வேண்டி இருக்கும். அதுவும் கரெக்ட் இல்லையா. இவ்வாறு குருட்டு கால்களினால் நடத்தப்பட்டால் ஒருவன் வாழ்க்கை துன்பத்திற்கு உட்படலாம். அப்படின்னா பிளைண்டா இன்டெலிஜென்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி பக்குவம் அடைஞ்சிருக்கணும். பக்குவம் அடையாத ஒரு புத்தி வந்து தாந்தோன்றித்தனமான செயல்களில் ஈடுபட்டு துன்பத்திற்கு வந்து உட்படும். ஸோ அது எவ்வாறு எந்த இதுக்கு விஷயத்துக்கு கம்பேர் பண்ணப்பட்டிருக்குனாக்கா, இந்த கால் வந்து எங்கே போகணும்னு தெரியாம போறது, இந்த கை எந்த செயல் செய்யணும்னு தெரியாமலே செய்யறது. அப்படின்னா தெர் இஸ் நோ டெஸ்டினி. நம்ம இந்த இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும்ன்றது எல்லாமே கிடையாது. எதையாவது செய்யணும்னு நினைச்சு செய்யறோம் பாருங்க, அது நமக்கு எப்பவுமே துன்பத்தை கொடுக்கும். செயல்பட்டு கொண்டிருக்கும் புலன்களின் கைகளும் கால்களும் மிகவும் முக்கியமானவை, ரெண்டும் தேவை. ஆயினும் அவற்றுக்குள் காண்பதற்கு கண்கள் என்பது கிடையாது இல்லையா. சோ அதுக்கு வந்து தனித்து காதோ கண்ணோ எதுவுமே கிடையாது. இதன் பொருள் கைகளிலும் காய்களிலும் குழிகள் துவாரங்கள் இல்லை என்பதாகும். அப்படின்னா என்ன அர்த்தம், இதெல்லாமே வந்து நவ துவாரங்கள் இல்லையா. ஆனா அதுக்கு வந்து இந்த மாதிரி துவாரங்கள் என்பது கிடையாது. தலையிலோ பல்வேறு குழிகள், இரு விழிகள், நாசி துவாரங்கள், செவிகள், ஒரு வாய் என்று இருக்கிற எல்லாமே வந்து ஓப்பனபிள் தான் இது இல்லையா. காது திறந்திருக்கு, கண்ணும் திறந்திருக்கு, நாசியும் திறந்திருக்கு, வாயும் திறந்திருக்கு இல்லையா. இப்படி இதெல்லாமே வந்து ஓப்பன். ஆனா கை கால் எல்லாமே வந்து முழுசா கவர் ஆயிருக்கு இல்லையா. அதனால வந்து எந்த இடத்துலயுமே இருக்கா. ஆனால் கீழே உள்ள பாகங்களான கைகளும் கால்களும் குழிகள் கிடையாது. ஓர் உயிர் தனது உடலில் பல்வேறு குழிகளை உடையவனாக இருந்த போதிலும் கூட இல்லையா, இத்தனை குழிகள் இருக்கு, 2 கண்ணு காது இதெல்லாமே இருந்த போதிலும் கூட அவன் தனது கைகளையும் கால்களே செயல்பட வேண்டியிருக்கு. கண்ணை வச்சு அவன் வந்து எதுவுமே செயல்படுத்த முடியாது தனித்து இல்லையா. அவன் இன்னொரு புலனை வந்து இயக்கிதான் அந்த செயலை அப்படின்னா அவன் ஞானம் இல்லையா. இந்த ஞானத்தை கொண்டு அடுத்தவனுக்கு டைரக்ஷன் கொடுக்குறான், நீ அதை போய் எடு, நீ அந்த இடத்துக்கு நடந்து போயிட்டு அதை வந்து முடிச்சிட்டு வா அப்படின்னு எல்லாமே, அந்த இடத்துக்கு போயிட்டு வா அப்படின்றது எல்லாமே டைரக்ஷன்ஸ் கொடுக்கறது புத்தி. அதை கண்டு நாம வந்து இந்த புலன்களை எல்லாம் செயல்படுத்த வைக்கிறோம் இல்லையா. இங்க இருந்து பார்த்துட்டே இருந்துட்டு அந்த அந்த பாத்திரத்தை கொஞ்சம் எடுத்து கொடுமா அப்படின்னு நம்ம சொல்றாங்க இல்லையா. சோ கண் என்ன பண்ணும், பார்க்கும் அந்த இடம் எங்க இருக்குன்னு, உட்கார்ந்த இடத்துல இருந்தே அது வந்து தேடும். சோ தேடினோடனே இன்னொரு ஆளை வச்சு என்ன பண்ணும், அந்த பாத்திரத்தை எடுத்துக்கும் இல்லையா. உண்மையிலே அந்த கண்ணு வந்து பார்க்கறதுனால புத்திக்கு வந்து இம்பல்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்க இது தேவைன்றத வந்து புத்தி சொன்னாலும் எப்படி அந்த தேவையை பூர்த்தி செய்யறது என்பது இந்த கண்ணை கொண்டுதான். காதால வந்து கேட்டு வந்து செயல்படுவோம். இப்ப நாம எல்லாரும் கேட்டுட்டே இருக்கோம் இல்லையா, பகவானுடைய லீலைகள்
செயல்பாடுகள் இல்லையா, பக்தர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் கேட்டுட்டு இருக்கும் இந்த செவி வழியா இல்லையா. சோ அதெல்லாம் நம்ம எங்க எடுத்துட்டு போய் வைக்கணும், தூய்மைப்படுத்தக்கூடிய அந்த ஹிருதயத்துக்கு எடுத்துட்டு போகணும்ன்ற பக்குவத்தை கொண்டு போகணும் இல்லையா. அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நம்முடைய செயல்கள்ல வந்து பக்குவம் என்பது ஒன்றை எண்ணி அதை வந்து அதையே நம்ம பரிபாலிக்கணும் அப்படின்னு எண்ணும் பொழுது அது எல்லாமே நம்முடைய கைவண்ணத்துல வந்து இருக்கு. இப்போ பகவானுக்கு வந்து இன்னைக்கு என்னெல்லாம் சமைக்கணும் அப்படிங்கறது எல்லாமே நைவேத்தியம் என்னெல்லாம் பண்ணணும்னு நினைப்போம் இல்லையா. சோ அப்போ அந்த புத்தி என்ன பண்ணும், பகவானுக்கு இதெல்லாம் சமைக்கலாம், இன்னைக்கு வந்து பருப்பு பாயசம் செய்யலாம், இன்னைக்கு வந்து வடை செய்யலாம் அப்படிலாம் நினைச்சு என்ன பண்ணும், அதுக்கான செயல்கள் எல்லாமே வந்து அப்ரூவல் மனசு கொண்டு வந்து ஆனந்தத்தை கொடுக்கும். அப்போ இந்த புலன்களை எல்லாமே இயக்க ஆரம்பிக்கும் இல்லையா. கையால போய் அந்த பருப்பேடு ஊறவை இல்லையா, இதெல்லாமே வந்து அதை ஈடுபாடு மனசு வந்து ஈடுபாடு கொண்டு அதுல செய்வோம். இது பார்த்து பார்த்து செய்யறோம் இல்லையா. இது எல்லாமே நம்ம வந்து இப்படிதான் வந்து, ஆனா இந்த இடத்துல கை கால் வந்து தனித்து இயங்காது. ஒரு ஆக்ஷன் அதுக்கு வந்து கொடுத்தா மட்டும்தான் அதுக்கேற்றவாறு செயல். மேலும் பிற புலன்கள் அனைத்திற்கும் உயிர்வாழி எஜமானனாக இருந்த போதிலும் அவன் எங்கேயாவது செல்ல வேண்டும் என்றாலும் எதையாவது செய்ய வேண்டும் என்றாலும் அவனை தனது குருட்டு கைகளையும் குருட்டு கால்களையும் நம்பி பயன்படுத்திதான் ஆகும். அது அந்த இந்த கை காலை உபயோகப்படுத்தாம ஒரு செயலை கண்டிப்பா செயல்படுத்த முடியாது இல்லையா. வில் பிகம் மோர் டிபெண்டன்ட், அடுத்தவங்களை சார்ந்து இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருப்போம். சா ஹேர்ஹி அந்தஹ புரகதோ விஷூஷீன சமன்விதஹ மோகம் பிரசாதம் ஹர்ஷம் வா யாதி ஜயாத்மஜோத்பவம். சில நேரங்களில் இப்ப புரஞ்சனன் அவர் தனது தலைமை பணியாளர்களுடன் ஒருவரான ஹையர் இன்டெலிஜென்ஸ் ஹையர் லெவல்ல இருக்கக்கூடிய சென்சஸ் அப்படி எதுனாக்கா புத்தி மனசு இல்லையா, இதெல்லாமே மேன்மை இல்லையா. ஃபர்ஸ்ட் உடல் தளம், அதுக்கு மேல வந்து புலன்கள் தளம், அதுக்கு மேல என்னது மனதளம், அதுக்கப்புறம் தான் வந்து புத்தி, அதுக்கப்புறம் தான் ஆன்மா இல்லையா. சோ இந்த புத்தியும் மனதும் வந்து ஹையர். எதை கம்பேர் பண்ணும்போது இந்த உடல் புலன்கள் கம்பேர் பண்ணும்போது அது ஹையர் லெவல். அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. மனதிற்கு என்னது விஷூஷினன் அப்படின்றது பேர். ஆக்சுவலி விஷூஷினன் என்பவனுடன் அவரது அந்த புறத்திற்கு செல்வது வழக்கம். அந்த புறம் என்பது என்னது, நம்முடைய ஹிருதயம். ஏன்னா அங்கதானே நம்ம என்ன பண்றோம், நம்ம மனசு அங்கதான் இருக்கு. சோ அந்த மனசை என்ன பண்ணுது, இந்த புத்தி இழுக்குது, இப்படிதான் போறணும். அந்த புத்தி வந்து எந்த இந்த மனசு எந்த குணாதிசயத்தோடு இருக்கிறதோ அதுக்கேற்றவாறு இந்த புத்தி வந்து கொடுக்கக்கூடிய அதாவது கம்யூனிகேஷன் இல்லையா. அதாவது அவன் என்ன சொல்றானோ அதை வந்து இந்த மனசு வந்து ஏத்துக்கணுமா வேணான்றதை வந்து டிசைட் பண்றது அந்த மனசு எந்த குணாதிசயத்தோடு இருந்து செயல்படுது என்பதை பொறுத்துதான். ஓகே. சோ இந்த அந்த புறம் என்பது இந்த ஹிருதயம். அந்த நேரம் அவரது மனைவி மற்றும் குழந்தைகளின் மோகம் திருப்தி மகிழ்ச்சி போன்றவை வழக்கமாக உண்டாக்கப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, அந்த புறம் என்பதே ஒரு ஆனந்தத்தை வந்து பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு இடம் இல்லையா. ஒரு அரசனுக்கு வந்து அந்த புறத்துல அவருடைய ராணி பிள்ளைகள் எல்லாமே இருப்பாங்க. அங்கே அவன் ஓய்வு எடுத்துக் கொள்வதும் இல்லையா ஆனந்தத்தை வந்து அனுபவிப்பதற்குமான ஒரு இடமாக கருதப்படுகிறது. அப்போ இந்த புத்தி நமக்கு வந்து நம்ம ஹிருதயத்துக்கு எடுத்துட்டு போகும் பொழுது இந்த ஜீவன் வந்து எந்த குணாதிசயத்தோட வந்து இந்த மனசை வந்து இயக்கின்றிருக்கானோ அதுக்கேற்றவாறு ஆனந்தத்தையுமே அது அள்ளி கொடுக்கும். சோ நம்முடைய அதாவது ஆனந்தம் என்பது பௌதிக தலமா இருந்தா அந்த செயல்களில் ஈடுபடும் போது நமக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் இல்லையா. அதே வந்து ஆன்மீக தளத்தில் ஈடுபடும் பொழுது ஆன்மீக செயல்களில் வந்து ஈடுபடும் போது நமக்கு பேரானந்தத்தை கொடுக்கும். இன்னைக்கு இந்த டெம்பிள்ல வந்து காம்படிஷன்ஸ், இப்ப ஜென்மாஷ்டமி நடக்கிறதுனால காம்படிஷன்ஸ் இருக்கு. நம்ம டெம்பிள்லயுமே காம்படிஷன்ஸ் இருக்கு, அடல்ட் காம்படிஷன் இருக்கு, கிட்ஸ் காம்படிஷன் இருக்கு. நீங்க எல்லாரும் யாராவது கலந்துருந்து ஏதாவது பண்ணணும்னா கூட நீங்க கண்டிப்பா பண்ணலாம். ராதிகா மாதாஜி இஸ் இன்சார்ஜ் ஃபார் த அடல்ட். தமிழுக்கு வந்து நீங்க வந்து யூ கேன் ஸ்பீக் டு ஹர். அதுக்கப்புறம் வந்து நீங்க ஜென்மாஷ்டமிக்கு வந்து நீங்க உங்களால ஏதாவது பாட்டு பாடுறதோ இல்ல வந்து ஏதாவது ஒரு கதை சொல்றதோ இல்லையா ஏதோ ஒண்ணு உங்களுக்கு முடிஞ்சதை வந்து நீங்க வந்து கண்டிப்பா செஞ்சலாம். ஓகே. காம்படிஷன்ஸ் மாதிரி குழந்தைகளுக்கும் உண்டு. அது நம்ம எல்லா குரூப்ஸ்லயுமே வந்து போட்டுன்னு இருக்காங்க. அதனால உங்க வீட்டுல குழந்தைகள் இருந்தாலும் அந்த காம்படிஷனுக்கு அந்த லிங்க்ல போயிட்டு என்ரோல் பண்ணுங்க. மங்கள மாதாஜி இஸ் இன்சார்ஜ் ஃபார் ஆல் த லாங்குவேஜஸ். தமிழ் லாங்குவேஜுக்கும் அவங்களே வந்து பார்த்துப்பாங்க. ஓகேங்களா.
ஸோ மாதாஜி ஸ்கிரீன் வரல மாதாஜி. ஸ்க்ரீன் ஆல்ரெடி ஷேரிங்ல தான் மாதாஜி இருக்கு. இல்ல இப்போ அடிக்கடி இப்போ மாறிட்டு இருக்கு வந்துருச்சு. மாதாஜி. நீங்க இது பேசுறபோது இப்ப வர்றதே இல்ல. சில நேரம் தான் வருது, சில நேரம் முக்காசி நேரம் வர்றதே இல்ல. யா ஓகே. நான் ஒரு பேஜும் நான் ஸ்டாப் பண்ணி ஷேர் பண்ண பிறகு சொல்லுங்க. அது அந்த பேஜ் கரெக்டா இருக்கான்றது மட்டும் எனக்கு சொல்லுங்க. ஓகே ஓகே. இது எப்போ நான் பேஜ் மாத்தும் பொழுது நான் ஸ்டாப் பண்ணி ஷேர் பண்ணலன்னா போயிடுறதா, இதை செக் பண்ணனாக்கா ஒரு வாட்டி பேஜுக்கு வந்து நம்ம ஸ்டாப் பண்ணி வேணா பண்ணிக்கலாம். அது ஒரு பெரிய விஷயம் இருக்கு. ஓகே, இப்ப தெரியாது இல்லையா? எப்போ வருது மாதாஜி? அது மாதிரி நம்ம இந்த புத்தி வந்து திஸ் லாஜிக் நம்ம ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும். ஓ ஆன்மா என்ன சொல்றா, அவன் வந்து அவன் ஒரு பயணி இல்லையா, ஒரு கார்ல வந்து கார் டிரைவர் இருக்கா இல்லையா. ஸோ அந்த புலன்களை வந்து அந்த காரு உள்ள இருக்கக்கூடிய மெக்கானிசம்க்கு நம்ம வச்சுக்கலாம். ஓகே, ஸோ அந்த கடிவாளத்தை வந்து நம்ம அந்த ஸ்டீரிங் வீலை வந்து நாம எப்படி திருப்புறோம் அப்படிங்கிறத வந்து நாம வச்சுக்கலாம். ஓகே, ஸோ அதை திருப்புறவன் யாரு? புத்தி இல்லையா. இப்போ புத்தியினுடைய கண்ட்ரோல்ல தான் மனசு இருக்கிறது, மனதினுடைய கண்ட்ரோல்ல தான் புலன்கள் இருக்கிறது. ஓகே, ஸோ இது எல்லாமே ஒன்னொன்னு டிபெண்ட். ஸோ இவன் இந்த புத்தி யாரோட கண்ட்ரோல்ல வரான்? அதாவது புரஞ்சனி வந்து யாருடைய கண்ட்ரோலுக்கு வரா? புரஞ்சனுடைய கண்ட்ரோல் இல்லையா. இப்படி உலகியல் நிலை, அதாவது மோகம் மனைவியோட கண்ட்ரோல் இருக்கா மாதாஜி? எஸ், மனைவியோட கண்ட்ரோல்ல தான் புருஷா இல்லையா. உலகியல் நிலையில் ஆத்மாவானது முக்குணங்களான சத்வம், ரஜோ, தமோ என்பவற்றால் மூடப்பட்டிருக்கிறது இல்லையா. இந்த மனசு வந்து இட் இஸ் அண்டர் த கண்ட்ரோல் ஆஃப் த 3 modes ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் இல்லையா, சத்வம், ரஜஸ், தமஸ். ஸோ இந்த மூன்றும், இன்னொன்று மனசுக்கே இருக்கக்கூடிய குவாலிட்டி என்னது? திங்கிங், ஃபீலிங் அண்ட் வில்லிங் இல்லையா. யோசிக்கும், அடுத்து வந்து அதன் மீது வந்து ஈடுபாடை வந்து எடுத்துட்டு போகும் இல்லையா. அதுக்கப்புறம் வந்து அதையே அடையணுன்ற அந்த விருப்பத்தை வந்து அது உறுதிப்படுத்தி கொள்ளும். இந்த 3 செயல்பாடுகள் மனதுக்கு உண்டு இல்லையா. உதாரணமாக, ஒருவன் சத்துவ குணமுடையாக இருக்கும் பொழுது அவன் மகிழ்ச்சி அடைகிறான். ஒருவன் ரஜோகுணத்தில் இருக்கும் பொழுது பௌதிக இன்பத்தின் மூலம் அவன் திருப்தி அடைகிறான் இல்லையா. ரஜோகுணத்துல இருக்கிறவங்க வந்து ஞானத்தையும் ஆனந்தத்தையுமே எதிர்பார்ப்பான். அதனால்தான் அவன் கட்டுண்ட நிலையில் இருக்கிறான். ஒரு செயலினுடைய விளைவுகள் அவனுக்கு ஆனந்தத்தை கொடுத்தால் அதை கொண்டு அவன் வந்து மிக ஆனந்தம் அடைவான். ஸோ அந்த ஆனந்தம் தான் அவனை வந்து கட்டுண்ட நிலைக்கு கொண்டு வரும். ஏன்னா ஆனந்தத்தை அவன் எதிர்பார்ப்பதால், அதனால் அவன் வந்து கட்டுண்ட நிலைக்கு செல்கின்றான். அதையே அவன் எதிர்பார்க்காத பொழுது அவனுடைய கடமையாக அவன் ஆற்றினால் அவன் வந்து சுத்த சத்துவ நிலைக்கு செல்கின்றான் இல்லையா. ரஜோகுணம் வந்து என்ஜாய்மெண்ட் இல்லையா, புலன்களை திருப்திப்படுத்துவது. மேலும் ஒருவன் தமோ குணத்தில் இருக்கும் பொழுது அவனுக்கு குழப்பமே தான் இருக்கும், அவனுக்கு என்ன செய்யறதுனே தெரியாது, அவன் அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கும். இவை அனைத்தும் மனதின் செயல்களே ஆகும். மேலும் அவை நினைத்தல், உணர்தல், விரும்புதல் இல்லையா, திங்கிங், ஃபீலிங் அண்ட் வில்லிங், அதுதான் அந்த 3மே என்னும் நிலையில் செயல்படுகிறது. ஒருவன் உயிரானது மனைவி, மக்கள், இல்லம் என்று சூழப்பட்டிருக்கும் பொழுது அவன் அறிவார்ந்த நிலையில் செயல்படுகிறான் இல்லையா. சில நேரங்களில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறான். இதெல்லாம் நம்ம கூட வாழ்க்கையில வந்து அனுபவிக்கிறது தான். சில நேரத்துல வந்து மகிழ்ச்சி உண்டு, திருப்தி உண்டு, சில நேரத்துல நமக்கு அதிருப்தி இருக்கும், சில நேரத்துல குழப்பம் இருக்கும் இல்லையா. குழப்பம் என்பது எதனால வரும்னாக்கா, நமக்கு அட்டாச்மெண்ட் ஜாஸ்தி ஆச்சுன்னா அதை அடையாத பொழுது நமக்கு குழப்பம் வரும் இல்லையா, மோகம். அதுவே மாயையாகும். சமுதாயத்தாலும் நட்பினாலும் இல்லையா காதலினாலும் மாயைக்கு ஆளாகும் பொழுது உயிரானவன் அவனது சமுதாயம், நட்பு, காதலும், நேசமும், இனமும் அவனுக்கு பாதுகாப்பு அளிக்கும் என்று நினைக்கிறான். ஆனா உண்மையிலே பாதுகாப்பு என்பது அங்கே உத்தரவாதம் கிடையாது இல்லையா. அது எப்பயாவது கிடைக்கும், அதுவும் வந்து தற்காலிகமா இருக்கும். அப்படிப்பட்ட நிலை தான் நம்ம உணர முடியுமே தவிர பர்மனண்டா வந்து அவங்களுக்கு வந்து தீர்வு வந்து கிடைக்காது. மேலும் அவனது மரணத்துக்கு பிறகு அவன் வலிமை மிக்க இயற்கையின் கைகளில் எரியப்பட்டு அதனது சக்தியினால் அவன் நிகழ்காலத்தில் செய்யும் வினைக்கேற்ப ஒரு குறிப்பிட்ட உடலை பெற வேண்டியிருக்கிறது என்பதை அவன் அறிவதே கிடையாது இல்லையா. அவன் வந்து அறிவதே கிடையாது. ஸ்கிரீன் மாஸ்டர் இப்ப தெரியுது இல்லையா. இந்த அதான் நான் ஆஃப் பண்ணி, அதாவது ஸ்கிரீன் நான் ஸ்டாப் பண்ணி ஏன்னா இது வந்து ஸ்கிரீன் ஷேரிங் கிடையாதுன்னு அவங்க சொன்னாங்க. மேபி அதனாலதான் அது அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுது என்னவோ. நான் ஸ்கிரீனை ஸ்டாப் பண்ணிட்டு ஷேர் பண்ணா மீண்டும் ஷேர் பண்ணா ஒர்க் ஆகும்.
இந்த உடல் மானிட உடலாக இல்லாமல் கூட இருக்கலாம். அதாவது நம்ம தமோ குணத்துல போனோம்னா அடுத்த ஜென்மம் நமக்கு வந்து மானிட உடல் கிடைக்குமான்றது கேரண்டி கிடையாது. இவ்வாறு இந்த பிறப்பில் சமுதாயம், மனைவி, நண்பர்களுக்கு நடுவே தனக்கு பாதுகாப்பு இருப்பதாக உயிர் நினைத்தான் என்றால் அது மாயை தான். ஏன் நம்மளை காப்பாத்துவாங்க, நம்மளை பார்த்துப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே ஒரு மனக்கற்பனை. ஏன்னா மனசு சஞ்சலமானது இல்லையா? சஞ்சலமானது. அது ஒரு நிலைப்படுத்துறது என்பது மிக கடினம். அதனால நம்ம எதையாவது எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்துருந்தோம்னா அது மிக மிக தவறானது. ஓகே. ஸோ இந்த பிரபஞ்சத்துல உறவு முறைகள் எல்லாமே நாம வந்து ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் இல்லையா? அதனால அந்த காரணத்தை முடித்துக்கொண்டு நாம மீண்டும் இறைவனுடைய வந்து போய் சேரணும். இல்லைன்னா இங்க இருக்கக்கூடிய பந்தங்களோடய நாம என்ன பண்றோம்? அட்டாச்மெண்டோட இருந்துட்டு எதிர்பார்ப்புகள். பந்தம் என்பது என்னன்னாக்கா, ரிலேஷன்ஷிப் நார்மலா இருக்கிறது வந்து எதையுமே எதிர்பார்க்காமல் நாம அன்பு கொள்வது மட்டும்தான் வந்து தட் இஸ் ஹவு நாம அதை பிராக்டிஸ் பண்ணணும். ஆனா நாம அதை விடுத்துட்டு என்ன பண்றோம்? நம்முடைய உறவினனா இருக்கட்டும், நண்பரா இருக்கட்டும், அவர்களால் ஒரு செயல் ஆக வேண்டும் என்றால் அப்ப நாம இல்லாத ஒரு ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப்பை கூட நாம ஏற்படுத்திக்கிறோம் இல்லையா? ஸோ அதுதான் எல்லாமே ஒரு ஒரு உண்மையே கிடையாது இல்லையா? அதுல வந்து உண்மையை வெளிப்படுத்த முடியாது. அது எல்லாமே தற்காலிகமானது. அந்த உறவு முறைகள் எல்லாமே அதை நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அனைத்து உயிர்களும் பல்வேறு வகையான உடல்களில் சிறைப்பட்டு இருப்பவர்கள் தான் இல்லையா? இந்த கூட்டுல நாம் எல்லாருமே உயிர் வாழ்ந்துட்டு இருப்போம். ஆனா இது வந்து நமக்கு ஒரு ஜெயில் தான். அனைவரும் நிகழ்கால இன்ப செயல்களில் மதிமயக்கத்திற்கு கண்டிப்பா இப்ப நம்ம சக்சஸ்ஃபுல்லா இருந்தா அதுக்கே நம்ம என்ன பண்றோம்? ஈர்க்கப்பட்டு விடுகின்றோம். நம்ம இனிமே பர்மனண்டா இப்படிதான் இருப்போன்ற ஒரு மனக்கோட்டையில இருக்கும். ஆனா எப்ப அந்த சாம்ராஜ்யம் கீழே விழும்ன்றது நமக்கு 100% தெரியாது இல்லையா? அவர்கள் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவை அடைவது என்னும் தனது உண்மையான கடமையை வந்து மறைந்து விடுகிறார்கள். ஏன்னா இங்கேயே அவர்கள் ஆனந்தம் கொள்ளும் பொழுது இதை காட்டிலும் மேன்மையான ஆனந்தம் எது என்பதை வந்து அவர்கள் தேடுவது கிடையாது. கிருஷ்ண உணர்வின்றி இருக்கும் அனைவரும் மாயை வசப்பட்டிருக்கின்றனர் என்றே கருதப்படுதல் வேண்டும். எஸ், ஒண்ணு மாயா, ஒண்ணு வந்து யோகமாயா, ஒண்ணு மகாமாயா இல்லையா? அது போல உலக விஷயங்கள் இருந்து ஒருவன் அனுபவிப்பதாக கருதப்படும் மகிழ்ச்சியும் திருப்தியும் கூட அது மாயை தான். நம்ம பௌதிக நிலையில ஏற்படக்கூடிய அதாவது சுக துக்கங்கள் அனைத்துமே தற்காலிகம் தான். ஓகே, பௌதிக இயற்கை. மேலும் உண்மையில் சமுதாயமோ நட்போ காதலோ அல்லது எதுவோ ஒருவனை பிறப்பு இறப்பு மூப்பு மற்றும் பிணிலிருந்து கண்டிப்பா காப்பாற்ற முடியாது. ஓகே, ஸோ இம்மாயை நிலையிலிருந்து ஒரு உயிரை மீட்பது கூட மிகவும் கடினமானது. ரொம்ப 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 கடினமானது. ஸோ அதுதான் நம்ம 7.14 ஸ்லோகத்துல வந்து தெய்வி ஹேஹி ஏஷா குணமயி மமமாயா துரத்யா இல்லையா? மாம் ஏவையே பிரபத்யதே மாயாம் ஏதாம் தரந்திதே இல்லையா? இந்த 3 குணம், இந்த ஏற்கனவே 3 குணங்களை வெல்வது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது இல்லையா? ஸோ ஆனால் பகவானத்தில் சரணடைவோர் அதை சுலபத்தில் வந்து வென்று விட முடியும் இல்லையா? எளிதில் கடந்து போவாங்க. ஆகையினால் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளை முற்றிலும் சரணடையாத ஒருவனால் இயற்கையின் முக்குணங்கள் உடும்பு பிடியிலிருந்து வெளியில வரவே முடியாது. இட்ஸ் வெரி ஸ்ட்ராங் திங். அதுல இருந்து நம்ம வெளியே வரணும்னா ரொம்ப அதாவது நம்முடைய பிரயத்தனங்கள் இருக்கும் இல்லையா? வைராக்கியங்கள் இருக்கணும், பக்தியில தொண்டு பண்ணணும், பக்குவம் அடையணும். இத்தனையுமே கண்டிப்பா நாம் ஈடுபட்டா மட்டும்தான் இந்த பேலன்ஸ்ட் லைஃப் இருக்கணும். ஏவம் கர்ம சூஷம் சக்தஹ காமாத்மா வஞ்சிதோ அபுதஹ மஹீஷி யத் யத் இஹேத தத்தத் ஏவான் வவர்த்ததே. இவ்வாறு பல்வேறு வகையான மன யூகங்கள் மற்றும் பலன் தரும் செயல்களில் சிக்கிக் கொண்ட மன்னர் புரஞ்சனன் உலகியல் நோக்கின் முழு கட்டுப்பாட்டில் வந்து ஏமாற்றப்பட்டார் இல்லையா? ஸோ இந்த கட்டுண்ட நிலையில வந்து சிக்கிக்கின பிறகு நம்ம வந்து we are getting cheated இல்லையா? இயற்கையிலேயே வந்து நாம விடுதலையான நிலையில இருக்கக்கூடிய, ஆனா நம்ம பக்குவம் அடையறதுக்காக இந்த உலகத்துக்கு வந்த பிறகு நாம ஸோ அதை பக்குவப்படுத்துறதுக்குன்ற அந்த ப்ராசஸ்ல போகும்பொழுது இல்லையா நம்ம தேடுறோம். ஆனா அதுக்கு முன்னாடி நாம வந்து கட்டுண்ட நிலையில இருக்கும் பொழுது நாம நிறையவே ஏமாற்றப்படுகிறோம் அப்படின்னு அந்த புத்தி நம்மளை வந்து சீட் நிறையவே பண்ணும். ஓகே, அதுக்கு தெரிந்த தர்மத்தை அது பரிபாலிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து
நம்ம வந்து ஏமாற்றப்படுகின்றோம். ஏன்னா நாம் இன்னும் கட்டுண்ட நிலையில எது வரைக்கும் இருக்கிறோமோ அது வரைக்கும் நாம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பக்குவமற்றதாக இருக்கும், ஞானதத்துக்கு சம்பந்தப்பட்டதாக இருக்காது. அதனால வந்து நம்ம இந்த பக்குவமான இதனை அடையணும்னாக்கா ஃபர்ஸ்ட் நாம பியூர் லவ் அண்ட் டிவோஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். உண்மையில் அவர் தன் மனைவியான அரசியின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றி வந்தார். திஸ் இஸ் ஹவ் கரண்ட்லி சிச்சுவேஷன் இல்லையா? ஓர் உயிர் இவ்வாறு குழப்பமுற்ற அவரது மனைவி அல்லது உலக நீதியின் கீழ் வரும்போது அவன் தன் மனைவியை திருப்திப்படுத்துவதோடு அவரது கட்டளைக்கேற்ப மிகவும் மிகச் சரியாக செயல்படவும் வேண்டியதாக இருக்கிறது. கரெக்டா செயல்படணும். பல்வேறு சாத்திரங்கள், உலகில் வசதிக்காக ஒருவன் தன் மனைவியை பல்வேறு ஆபரணங்கள் இதெல்லாமே உண்டு, நகை, புடவை இதெல்லாமே தான் நான் பெண் ஆசைப்படுவாள். அதெல்லாம் நம்ம ஒரு அக்கேஷன்ல வாங்கி கொடுக்கும்போது கணவன் ஆகப்பட்டவர் அது ஆனந்தத்தோடு அவள் அதை ஸ்வீகரிப்பார். ஸோ அந்த இதுதான். இப்படி செயல்படாவிட்டால் குடும்ப வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது. இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து செயல்படக்கூடியதுல எப்பவுமே ப்ராப்ளம் என்பது வராது. ஆகையினால் ஒருவன் இருவரின் நன்மைக்காக, கணவன் மனைவி இல்லையா, அவனது மனைவியை திருப்தியுடன் வைத்திருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகின்றான். மேலும் ஒருவன் அவன் மனைவிக்கு அடிமையாகும் பொழுது, இந்த பேராகிராஃப் படிக்கும் பொழுது எல்லாமே மனைவி சொல்றது எல்லாமே முழுசா கேட்கவும் கூடாது என்பதற்கான உதாரணம் தான் இது. இருவருக்குமே தே ஷுட் கம் டு த காமன் அக்ரிமெண்ட். இருவர் தரப்பிலுமே தவறுகள் உண்டு. இருவருடைய அட்வைஸுமே தவறாகறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி இருக்கும் பொழுது இருவருமே ஒருமுகமாக இருந்து செயல்பட்டார்கள் என்றால் அந்த குடும்பம் நன்மை நிலை பெறும். இல்லைன்னா இப்படிதான் இல்லையா? ஒரு வீட்டுல மனைவி டாமினண்டா இருக்கும்போது அந்த வீட்டுல கணவன் எதுவுமே நடக்காது இல்லையா? ஈ வில் பிகம் எ வெரி டம்மி பீஸ். அந்த மாதிரி ஒரு ஆயிடுவாங்க. அப்படி உண்டு இந்த காலகட்டங்கள்ல. இல்லைன்னு நம்ம பாதிக்க முடியாது. இட் ஆல் டிபெண்ட்ஸ் இல்லையா? ஸோ இச்செயல் ஆனா அந்த திருமணமான அந்த ஃபர்ஸ்ட் 3 months திஸ் இஸ் த திங் ஆக்சுவலி ஐ திங்க் ஆஸ் பர் த சைக்காலஜிஸ்ட் ஒன் டைம் ஐ ஹேட். ஒரு முறை ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி அப்போ ஒரு சைக்காலஜிஸ்ட்டை சந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இருந்தது. ஷீ இஸ் எ ஃபேமஸ் சைக்காலஜிஸ்ட். காலேஜுக்கெல்லாம் போயிட்டு ஸ்டூடெண்ட் சைக்காலஜியை சொல்லிக் கொடுக்குறாங்க அவங்க இங்கே. அப்போ அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்புமே திருமணமான அந்த 3 திங்களுக்குள்ள நாம செட் பண்ணிக்கணும். அதுக்கு மேற்பட்டு அந்த கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி மாறவே மாட்டாங்க. they'll come to know. அந்த 3 மாசத்துல ஒருத்தர் புரிஞ்சுப்பாங்க. ஸோ ஒருத்தருடைய வீக்னஸ் பாயிண்ட்டுமே ஒருத்தருக்குமே புரிய ஆரம்பிக்கும் இல்லையா? ஸோ அதை உபயோகப்படுத்தியுமே தன்னுடைய காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய கவுண்டர் பார்ட்டும் இருப்பார். ஸ்பௌஸ்னா கணவன் மனைவி இருவருக்குமே அந்த குவாலிட்டி உண்டு. ஓகே, ஆணோ பெண்ணோன்றதை விட செகண்டரி. அதனால்தான் ஒன் ஷுட் செட் இதெல்லாம் என்னுடைய எதிர்பார்ப்புகள், இது இப்படிதான் நடக்கணும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பை நம்ம 3 திங்கள்ல நம்ம ஏற்படுத்தணும். அப்படி ஏற்படுத்திட்டோம்னா அது லைஃப் அவங்க கணவன் மனைவி இருவருமே கடைசி வரைக்கும் நல்லபடியா வாழ்வாங்க. ஏன்னா சுமூகமான ஒத்துழைப்பு வரும். ஆனா இவங்க என்ன எதிர்பார்ப்பு இருக்குன்றதே வெளிப்படுத்தாம இல்லையா, இஃப் யூ ஆர் சர்வைவிங். அதனாலதான் டெய்லி பேசிஸ்ல நாம சண்டை சச்சரவுகளை காண வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுகின்றோம். ஸோ இங்க எப்படி மனைவியிடத்துல கணவன் எவ்வாறு இருக்கக்கூடாது என்பதற்கும் விளக்க உரை பிரபுபாதர் வங்காளத்தினுடைய ஒரு இது ப்ராவர்ப் இல்லையா? வங்காளத்தில் ஒரு அந்த பாஷையில சொல்லணும்னா அந்த பார்ட் ஆஃப் இந்தியால என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருவன் தன் மனைவியின் கீழ் வேலைக்காரனாக மாறினான் என்றால் அவன் தனது அனைத்து பெருமைகளும் இழக்கின்றான் என்று கூறுவார். ஏன்னா அனைத்துமே மனைவியினுடைய குளோரிஃபிகேஷன் தான் இருக்கும். கணவனுடைய குளோரிஃபிகேஷன், அவருடைய சாதனை எல்லாம் எங்கேயுமே வெளியில வராது. ஸோ சமர்ப்பணம் என்பது எப்படி இருக்கணும்னா இறைவனுக்கு தான் நம்ம சமர்ப்பணம் ஆகும். இன்னைக்கு காலைல பிரேமா மாதாஜி கிளாஸ் எடுக்கும்போது சொல்லிட்டு இருந்தாங்க, இன்டெலிஜென்ஸ், ஹையஸ்ட் இன்டெலிஜென்ஸ் இஸ் ஒன் who worships the சுப்ரீம் காட் கிருஷ்ணா. கிருஷ்ணரை வணங்குபவர்களுக்கு புத்தி கூர்மை ரொம்ப ஷார்ப்பா இருக்கும் அப்படிங்கிறதுமே சொல்லப்படுகிறது. இது உண்மைதான். நம்ம சில இடங்கள்ல பார்க்கும்பொழுது ஒரு சீனியர் டிவோட்டியோட செயல்பாடுகள் இதெல்லாம் பார்க்கும்பொழுது அவங்களுடைய வே ஆஃப் ஸ்பீக்கிங், ரைட்டிங் எல்லாமே ஒரு ஹையர் லெவல் இல்லையா?
ஸோ மேன்மையான ஒரு நிலையில அவங்க வந்து செயல்பட்டு கொண்டிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல கீழான நிலையிலிருந்து நாம செயல்படும். மேலும் அவன் தனது வேலைக்காரனாக மாறாதிருந்தான் என்றால் அவனது குடும்ப அதாவது மனைவியால் துன்பத்திற்கு ஆளாகிறது. குடும்ப வாழ்க்கை அட் த காஸ்ட் ஆஃப் லைஃப் இல்லையா? ஸோ அவன் அடம் முடிச்சுட்டு இருக்கிறது தவறு. ஷுட் எக்ஸ்பிளைன் அவன் ஏன் இந்த நிலையில இருக்கான்றத வந்து அந்த கிரகஸ்தன் வந்து கண்டிப்பா தன்னுடைய மனைவிக்கு எடுத்துரைக்கணும். அப்போ அந்த மாற்றத்தை அது வந்து ஏற்படுத்துமா என்பது அடுத்து இறைவருடைய கருணை, அவங்களுடைய சமர்ப்பணம் பொறுத்துதான் இருக்கும். ஸோ இங்கே மேலே நாடுகள் எல்லாமே இமீடியட் டைவர்ஸ் எத்தனை வாட்டி வேணா டைவர்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இந்தியாவிலும் இப்போ வந்து டைவர்ஸ் கேசஸ் வந்து நிறைய இல்லையா? இதயத்தினுள் மனம் செயல்படுகிறது இல்லையா? இந்த ஹிருதயம் என்ன இது வந்து தான் இந்த ஆன்மாவுடைய வீடு இல்லையா? ஸோ இங்க வந்து இந்த மனசு வந்து செயல்படுகிறது, நினைக்கிறது, உணர்கின்றது, விரும்புகின்றது. அதாவது திங்கிங், ஃபீலிங் அண்ட் வில்லிங், இதுதான் மனதனுடைய செயல்பாடுகள். மேலும் ஒருவன் மனைவியின் கட்டுப்பாட்டின் கீழ் வீழ்வதும் ஒன்றே ஆகும். இவ்வாறு ஒருவன் தன் மனைவியின் மூலம் பிள்ளைகளை பெற்று மன யூகங்களின் கட்டுப்பாட்டின் கீழுள்ள பல்வேறு செயல்களில் சிக்கிக் கொள்கின்றான். தட் இஸ் 100% ட்ரூ. 2 பேருக்குமே மியூச்சுவல் அக்ரிமெண்ட் இருக்கணும். அப்படின்னா ஒருத்தர் சொன்னா ஒருத்தர் ஏத்துக்கக்கூடிய அந்த பக்குவத்துக்கு வரணும். நான் சொன்னதே செய்யணும் அப்படின்னு நினைக்கிறத வந்து தவறு. ஓகே, அந்த இதனில் இருபாலர் இடத்துலயுமே, அதாவது கணவனுக்கு மனைவி என்ன மரியாதைகள் கொடுக்கணுமோ அது கண்டிப்பா கொடுக்கணும். அதர்வைஸ் இட் வில் லீட் டு த சின். ஆக்சுவலி அது பாவமாக தான் மாறும். ஸோ சாஸ்திர விதிகள் பிரகாரம் கூட வந்து வி ஷுட் ரெஸ்பெக்ட். நம்ம கிருஷ்ணா புக் ரீடிங்ல ஐ திங்க் நாரத மகரிஷி வந்து அந்த 16,108 மனைவிமார்களுடைய அந்த அரண்மனைகளுக்கெல்லாம் செல்லும் பொழுது அங்கே பகவான் வந்து சில இடங்களை வந்து கணவனுக்கு வந்து மனைவிக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பார், அவருடைய ராணிக்கு. சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா கணவனுக்கு பணிவிடை நடந்துட்டு இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு இடத்துலயுமே ஒவ்வொரு செயல்கள்ல வந்து பகவான் ஈடுபட்டு இருப்பார். ஸோ அங்கே கிருஷ்ணருக்காக தொண்டாற்றிய அந்த ஒரு சீன் வந்து ரொம்ப அற்புதம். கணவனுக்கு வந்து நாம பணிவிடை செய்யணும். தட் இஸ் ஃபர்ஸ்ட் கிரைட்டீரியா. அடுத்து வந்து வி ஷுட் ரெஸ்பெக்ட், அது செகண்ட் கிரைட்டீரியா இல்லையா? இதெல்லாமே நாம ரெஸ்பெக்ட் பண்ணாதான் நம்முடைய பிள்ளைகளுமே நம்முடைய கணவனுக்கு வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இல்லைன்னா அதாவது தாய் எவ்வழி செல்கிறார்களோ அந்த வழி வந்து பிள்ளைகள் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவாங்க. இதுதான் நியதி கூட இல்லையா? மேலும் அவர்களுடைய வாழ்க்கையிலுமே அது அவ்வாறுதான் எடுத்து செல்லப்படும். ஸோ ஒரு வீட்டுல வந்து கணவனுக்கு வந்து மரியாதை என்பது கண்டிப்பாக வழங்க வேண்டும். ஏன்னா அவர் தான் வந்து வீட்டுக்கு வந்து ஓடா தேஞ்சி எல்லாமே சம்பாத்தியம் பண்ணி வீட்டை வந்து கரசிக்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்துல அவருக்கான மரியாதைகளை வந்து நாம கண்டிப்பா வழங்கணும். ஸோ அதர்வைஸ் நாம செய்யக்கூடிய ஒரு செயலும் யார் பாக்குறாங்கன்னு நினைக்க கூடாது. இஸ் ஆல்வேஸ் விட்னஸிங் ஹியர் இல்லையா? ஸோ அவர் வந்து நமக்கு எந்த அக்கௌண்ட்ல போடுவாரு, அதற்கான பனிஷ்மெண்ட் ஐ திங்க் நரக உலகங்கள்ல படிக்கும்பொழுது இந்த இதுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கூட உண்டு, எந்த உலகத்துக்கு போவாங்கன்றத. ஓகே, அடுத்த கேண்டோல நம்ம படிப்போம். அப்போ கணவனுக்கு நாம ரெஸ்பெக்ட் பண்ணணும், கேரிங் பண்ணணும் இல்லையா? அதாவது அவருக்கு தொண்டு புரியறது வந்து இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு. ஓகே, வாஞ்சகல்பதாரூபியஸ்ச கிருபா சிந்துபியே வச்ச பதிதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ. अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे।